சந்தோஷமா இருக்கிறோமா? சந்தோஷமா இருப்போமா? சந்தோஷமா இருப்போம். ரெடியா சொல்றோமா? நம்மளுக்கு துக்கமே, கிறிஸ்தவங்களுக்கு துக்கங்கிறது கிடையாது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? துக்கமாவே இருக்கிறோம். எப்படி துக்கமா இருக்கிறோம் என்று தெரியவில்லை. இருந்தாலும் வேதத்தில் நிறைய காரியங்களை படித்திருந்தாலும் என்னுடைய நாலேஜ் அல்ல. இருந்தாலும் அப்படின்னு சொன்ன பொழுது சரி, எதா இருந்தாலும் தேவன் நல்ல ஒரு காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலே தெரிந்து கொள்ளக்கூடிய காரியங்கள் நிறைய இருந்தாலும் போன வாரம் நான் பேசும் பொழுது மைக் செட்டு தொல்ல கொடுத்துச்சு. ஒரு அழிலையா சொல்லுவோமா? மைக் செட்டு தொல்ல கொடுத்துச்சு, கேட்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த வாரம் கேட்க கடவுள் வாலி வகுத்துதான். இன்னைக்கு நாம் என்ன தெரிஞ்சு கொள்ள போறோம்? இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம்? இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கலாம்? இந்த தேதியில நாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம்? சொல்லுங்க பார்ப்போம். என்ன தெரிஞ்சுக்க போறோம்? வேதத்திலே நிறைய காரியங்கள் நம்மளுக்கு இருந்தாலும் வேதம் சொல்லுகிறது நாட்களும் காலங்களும் நம்மளுக்கு மாற்றி அமைத்துக் கொண்டு இருக்கிறது. மத்தேயு 15ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, உங்கள் பாரம்பரியத்தினாலே நீங்கள் தேவனுடைய கற்பனையை நம்ம எப்படி இருக்கிறோமா? எதனால அவமாக்குறோம்? ஒரு கல்யாணத்துக்கு எல்லாம் செஞ்சு உப்பு இல்லாம சோறு போடுவோமா? கறின்னு சொல்லிட்டு கறி இல்லாம சோறு போடுவோமா? எப்படி சொல்றோம்? அந்த வசனம் சொல்லுகிறது ஒரு பாரம்பரியம். நான் அங்க தாங்க இருப்பேன், அதுல தாங்க இருப்பேன். என் குளம் கோத்திரம்னா அதுலதான் இருக்கிறாங்க. அதுல இருந்து என்னால. ஆனா ஒரு காய்ச்சல் வந்தாக்கா அவருக்கு மட்டும் வரும், குளம் கோத்திரத்துக்கு வராது. ஒரு வியாதி வந்தா அவருக்கு மட்டும் வரும், குளம் கோத்திரத்துக்கு வராது. ஆனா நாம் குளங்கோத்திரத்தை வைத்து நம்மளுடைய கொள்கையை மாற்றிக் கொள்கிறோம். கொள்கையை மாற்றிக்கிறோம். ஆனா வியாதியா இருக்கிற பேஷண்ட் சுத்தி நிக்கிறவங்களால குணமாகாது. சுத்தி நிக்கிறவங்களால குணமாகுமா? ஆகாது. எப்ப குணமாகும்? எப்படி குணமாகும்? தேவன் நினைக்காதான். அதுக்குதான் அவர் சொல்றாரு, தேவன் நினைக்கிறதா சொல்றாரு. என்ன நினைக்கிற பேஷண்ட் என்ன நினைக்கணும்? உணர்வு வேணுங்க. இங்க இருக்கிறவங்களாம் எனக்கு ஒண்ணு குணப்படுத்த முடியாது. தேவனை உணர்வு. தேவனை உணர்ந்தாதான் வியாதி போகும். பாரம்பரியமோ சத்தியங்களோ எது இருந்தாலும் நம்மள குணப்படுத்தாது, மேலே கொண்டு நிறுத்தாது, கீழே தள்ளாது. ஆனால் உறவு இருந்துச்சுன்னாக்க, உணர்வு இருந்தா இன்னைக்கு நாம் உயரக்கூடிய காரியத்துக்கு போகலாம். உணர்வுனா தெரியுமா? உணர்வுனா உணர்வுனா என்ன என்று கேட்கிறேன். உணர்வு என்பது நான் கடைசி வரைக்கும் நினைக்கிறதா உணர்வு. என்னைக்கு? கடைசி வரைக்கும் நினைக்கிறதா உணர்வு. தொட்டா உணர்வு, போனா உணர்வு, அப்படியெல்லாம் உணர்வு அல்ல. ஆனால் உணர்வு என்பது நான் கடைசி வரைக்கும் நினைக்கக்கூடிய ஒரே பொருள். அதுதான் என்னுடைய வாழ்க்கை. தம்பி கூட சொன்னாரு, கணவன் மனைவி எல்லாரும் கூட இருக்க முடியாது. ஆனா எல்லாத்து மேல நான் உணர்வு வைக்கவும் முடியாது. என் மனைவிட்ட நான் உணர்வு வைக்க முடியாது. அவ என்னை விட்டு போகலாம், நான் அவளை விட்டு போகலாம். உணர்வு வைக்க முடியுமா? ஆனா இந்த உணர்வு கடைசி வரைக்கும் நம்மளோட இருக்குது. அது தெரியுமா? கடைசி வரைக்கும் நம்மளோட இருக்குது.
அப்ப நம்மளோட இருக்குதுன்னா அந்த உணர்வு யார்? உணர்வுக்குரியவர் யார்? அப்ப அந்த உணர்வை நான் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய நான் எப்படி இருக்கிறேன்? அதான் வேதம் சொல்லுகிறது. உபாகமம் 32ஆம் அதிகாரம், உபாகமம் 32ஆம் அதிகாரம் 28 எடுத்து படிங்க சீக்கிரம். அவர்கள் யோசனை கேட்ட ஜாதி. நம்மள என்ன கட்டுங்க? யோசனை கேட்ட ஜாதி. நம்மள யோசனை இல்லாம இருக்கிறோம். வண்டியில ஏறி உட்கார்ந்து தரணும் வந்திருப்போமா, பிரேக் பிடிக்க வேண்டியதுல பிரேக் பிடிச்சிருப்போம், நிக்க வேண்டியது நின்று இருப்போம், எல்லாம் செஞ்சிருப்போம்ல. ஆனா வேதம் சொல்லிக்கிறது யோசனை கெட்ட நம்மள என்ன ஜாதி? யோசனை. அப்ப யோசனை இருக்கவங்களுக்கு உணர்வு விட்டார், யோசனை இல்லாதவங்களுக்கு பாட்டு. யோசனையில் பெரியவர் வெறுக்குமான்னு சொல்ல, வெறுக்குமான்னு சொல்ல நம்ம பாடுறாலும் நம்பல. யோசனையில பெரியவர் அவர் இன்னைக்கு வரைக்கும் அந்த யோசனையில இருக்கிறதுனாலதான் நம்ம மேல ஒரு உணர்வு வைத்துக் கொண்டிருக்கிறார். என்ன வச்சிருக்காரு? உணர்வு. நான் எப்படி உணர்வு வச்சிருக்கிறேனோ, என் மனைவி உணர்வு வச்சா ரெண்டு பேத்துக்கு பிரிவு கிடையாது, ரெண்டு பேத்துக்கும் பிரிவு கிடையாது. ஆனா நான் உணர்வு வச்சு, என் மனைவி உணர்வு வச்சு பிரியுது காரணம் என்றால்னா இதுல கேப் என்ன இருக்குது? உணர்வுல உணர்வுல ஏதோ கொஞ்சம் பிரச்சனை. அப்ப உணர்வு. இயேசு கிறிஸ்து பூமியிலே பிறந்த பொழுது இருந்த உணர்வு சிலுவை மரணம் வரைக்கும். அந்த உணர்வு நம்ம வைக்க முடியுமா? யார் மேல வச்சாரு? யார் மேல வச்சாரு? பிதா மேல உணர்வு வச்சனால்தான் என் ஜீவனை உன்னிடம் ஒப்பு கொடுக்கிறேன் என்று போனார். நம்ம மனுஷன் மேல வச்சுட்டு போனாரா? மனுஷனுக்காக மறிச்சார். நல்லா கேட்டுங்க, மனுஷனுக்காக மறிச்சாரு, மனுஷனுக்காக உயிர்த்து வரல. நல்லா கேட்டுக்கங்க, மனுஷனுக்காக உயிர்த்து வரல. மறிப்புங்கிறது ஒரு கிராஸ், உயிர்ப்புங்கிறது ஒரு கிராஸ். நீ மறித்தினாக்க இந்த உயிர்த்தெழுந்த கிராஸ் நீ வந்து ஆகணும். அப்ப இதுக்கு இடைப்பட்ட ஒரு விட்டா இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் உணர்வு. அந்த உணர்வு வழியா தான் நான் போய் இங்க எங்க போகிறேன்? உயிர்த்தெழுதல நான் பங்கடைய போகிறேன். அப்ப உணர்வு என்று இல்லைன்னா யோசனை கெட்ட ஜாதி. என்ன ஜாதி? அதுல நம்ம இருப்போமா? இருக்கிறோமா? இருப்போமா? இருக்கிறோமா? உணர்வு எதுலாம் வைக்கிறோம்? நினைச்சதுலாம் உணர்வு வைக்கிறோம். ஆனா யோசனைக்கு அப்பால் உள்ளதை வைக்கிறது. யோசனைக்கு அப்பால் உள்ளதை நான் வைக்கிறது அல்ல. அப்ப சொல்றாரு, படிக்க சீக்கிரப்படுத்தி வசனத்தை. அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி. அவர்கள் யோசனை கெட்ட ஜாதி. அவர்களுக்கு உணர்வு இல்லை. உணர்வு இல்லைங்க. அவர்களுக்கு என்ன இல்ல? இந்த ஜாதி என்ன? தம்பி பாட்டுல கூட சொன்னாரு, பிள்ளைகளாம் தூக்கிட்டு வந்தாங்க, புருஷன் வந்தான், பொண்டாட்டி வந்தான், கழுதை வந்துச்சு, ஆடு வந்துச்சு, மாடு வந்துச்சு, அத்தனை பேத்துக்கும் சோறும் தண்ணி பாலும் கொடுத்திருப்பாரானால் அவருடைய உணர்வுக்கும் அது வந்த நடந்த ஜனங்களுக்கு உணர்வுக்கு வித்தியாசம் இருக்குமா? இருக்காங்க. இருக்குமா? இருக்காங்க. என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய அவர் தினமும் என்னை நோக்கி உணர்ந்து கொண்டு இருக்கிறார். ஆனா நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? எவ்வளவு நேரம் நம்ம அவரோட தியானிச்சுட்டு இருக்கோம்? அவரோட நாம் எவ்வளவு நேரம் இருந்துகிட்டு இருக்கோம்? என்னுடைய உணர்வு எப்படி? வீட்டுக்குள்ள வந்து மனைவியை காணான உணர்வு வருது. எங்கடி போனேன், எங்கடி போனேன், எங்கடி போனேன். ஆனா வீட்டுக்குள்ள வர்றப்ப நாட்டவர் இருக்கிறார உணர்வு நம்மளுக்கு இருக்குமா? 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 இருக்கா? எது பார்க்கலாம்? பொண்டாட்டியை பார்க்கலாமா? அங்க உள்ள இறைவனை பார்க்கலாம். ஏன்னா இந்த புருஷன்
ஜீவனோடு பலனோடு வந்து வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது என்னை கொண்டாந்து நிறுத்தின தேவனை நான் நினைக்கல. மரிச்சு போற மனைவிய, என் மனைவி எங்க? உணர்வு யார்கிட்ட இருக்குது? எது உணர்வு? ஒரு கிறிஸ்தவனுக்கு தான் உணர்வா? உணர்வுனாக்க எப்படி இருக்க வேண்டும்? தினமும் அதிகாலையிலே அவரோடு சேர்ந்திருப்பதான். தினமும் காலையிலிருந்து, அதான் தாவீது 34:1 சொல்றாரு, அவருடைய துதி எப்போது. அப்ப அந்த உணர்வு நம்மளுக்கு என்னைக்கு இருக்குது? இல்ல யார்கிட்ட இருக்குது? ஒரு ஆல்டர்ல ஒரு பூசன்னா ஒரு டைம், அதோட முடிஞ்சு போயிடும். அப்புறம் அடுத்த மாசம், அடுத்த சர்வீஸ், இப்படிதான் போகும். முடிஞ்சு கண்டினியூவா நம்ம உணர்ந்து தேவனை வணங்குறதுக்கு முடியல. காரணம் நான் இன்னும் அவர் மேல் உணர்வு கொள்ள. அதனாலதான் நம்ம கெட்ட ஜாதின்னு சொல்றாரு. ஏன் கெட்ட ஜாதின்னு சொன்னார்னா, சங்கீதம் 14வது சங்கீதம் தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க. இப்ப இதுல யார் உணர்வோட இருக்கா சொல்லுங்க பாப்போம். யார் உணர்வோட இருக்கா? கர்த்தரா இல்ல கீழே இருக்க மனுஷனா? யார் உணர்வோட இருக்கா? ஈஸியா அந்த வசனத்தை படிச்சிட்டோம். 14:2 படிங்கன்னு படிச்சாச்சு. கர்த்தரை தேவனை தேடுகிற உணர்வு உள்ள ஒரு மனுஷன் எங்க இருக்கான்? இருக்கிறானா? தேவனை தேடிட்டே இருப்போமா? தேடுவோமா? தேட மாட்டோம். தேடிட்டே இருக்குமா? டைம் பாஸ். தேவனை எப்போ வைக்கிறோம்? கொஞ்சம் கை நஷ்டம் வர மாதிரி இருந்தா உடனே தேவனை அந்த நஷ்டம் வராதாலும் பாருங்க. எப்போ உணர்வு வரும்? சாக போறப்ப ஆண்டவரே அவனுக்கு கொஞ்சம் உயிர் கொடுயா. ஆனா தேவன் இன்னைக்கு வரைக்கும் நான் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியாது, ஆனா இன்னைக்கு வரைக்கும் என் மேல் உணர்வு கொண்டு ஒரு அலையில சொல்லுவோம். அதனால எங்க இருந்து பார்க்கிறாரு? எல்லா ஜனங்களையும் பார்க்க வேண்டும். இல்லை இந்து முஸ்லிம் கருத்து எல்லாமே இருக்கு பார்க்கறதுக்காக அவர் பரலோகத்திலிருந்து நம்மளை நோக்கி கொண்டார். எங்க நோக்கிட்டு இருக்காரு? அப்படிதான் போட்டிருக்கு. அது படிங்க சீக்கிரம். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் என்று உண்டோ என்று பார்க்க கர்த்தர். பாத்தீங்களாங்க? அப்ப பரலோகத்திலிருந்து உணர்வு எப்படி இருக்கும்? பரலோகத்திலிருந்து எப்படி உணர்வு? நம்மளே நினைச்சிட்டு இருக்காரு. நான் பூமியில இருந்து அவரை எவ்வளவு நேரம் நினைக்கிறேன் சொல்லுங்கப்பா. பூமியில இருந்து எவ்வளவு நேரம் நினைக்கிறோம்? எவ்வளவு நேரம் நினைச்சிட்டு இருக்க முடியும்? கொண்டாடி சொல்ல, ஐயா பைபிளே படிச்சிட்டு இருக்கேயா, தூக்கி மூடி வச்சுட்டு போய் வேலைக்கு போயா. 2 காசு சம்பாதிச்சாதான் தொப்பைக்கு சோறு கிடைக்கும். பைபிள் ஒண்ணு சோறு போட, பைபிள் ஒண்ணு சோறு போட. வேலைக்கு போனாதான். ஆனா எகிப்து ஜனங்கள் 40 வருஷம் வந்தாங்க. மம்புட்டி எடுத்து வெட்டல, தண்ணி பாய்ச்சல, விதைக்கல, 40 வருஷம் திருப்தியா சாப்பிட்டார்களே. அப்ப அவர் எவ்வளவு உணர்வுல செஞ்சிருப்பாங்க. தம்பி சொன்னப்ப எனக்கு அந்த சாப்பிட்டாங்க. அதனால தான் அந்த வசனத்தை உடனே எடுத்து பார்த்தேன். அப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்ப அவர் ஒரு ஜனங்களை வரவழைக்குன்னா அவ்வளவு ஃபுல் ஸ்டெயின் பண்ணிடுறாரு. எப்படி பண்ணிடுறாரு? அவர் உணர்வுல கொண்டு வந்து வச்சுக்கிறார். அதான் சொன்னார், ஒருவனை நான் இழுத்து கொள்ளாவிட்டால் அவன் என்னிடத்தில் வரமாட்டான். ஏன் வரமாட்டான்? கெட்ட ஜாதியா இருந்தா வரமாட்டான், நல்ல ஜாதியா இருந்தா வருவானும் வரமாட்டான். அப்ப இன்னைக்கு என்னோட சிந்தனைகள், என்னுடைய செயல்கள், உணர்வு எப்படி இருக்கணும்? உணர்வு கடைசி வரைக்கும் ஒரே ஆள் மேல எப்படி இருக்கும்? இருப்போமா? நம்ம வைக்க முடியாது. நானே இப்ப என் மனைவி மேல கடைசி வரைக்கும் அதுக்கு முன்னாடி கூட்டிட்டு போயிட்டேன்னா என்ன என் உணர்வு? ஆனா நான் யாரு மேல உணர்வு வைக்கிறேன்? அப்ப சொல்றாரு, அது 14:2
தேவனை தேடுகிற அடுத்த வசனம் படிமா. எல்லாரும் வழி விலகி எல்லாரும் என்ன செஞ்சாங்களா? வழி விலகி. உணர்வு இல்லாத காரணம் என்ன இருக்குது? என்ன இருக்கு வழி? இன்னைக்கு சொன்னோம்ல, மனைவி போய் பைபிளை மூடிட்டு போயா, இந்த பைபிள் ஜெபமே பண்ணிட்டு இருக்கிய, ரொம்ப நேரம் தூக்காதையா, போதும், ஆண்டவருக்கு நம்மளுக்கு நல்லது செய்வார் போ. எப்படி சொல்லுவாங்க? நல்லது செய்வாரா? 3 நேரம் தட்டுல சோறு வர்றதுனால நல்லது கிடையாது. நல்லா தெரியுங்களா? 3 நேரம் தட்டுல சோறு வர்றதுனால நல்லது கிடையாது. 3 நேரம் தட்டு திருப்பி போட்டாதான் தான் நல்லது. ஒரு அலையிலே சொல்லுவோமா? தேவனை தேடும் பொழுது உணர்வு வேணுங்க. உணர்வுனா எப்படி இருக்கணும்? எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. எந்த சிந்தனை இருக்காத யாருங்க? எந்த சிந்தனை இல்லாதவங்க யாரு? எந்த சிந்தனை இல்லாத யாருங்க? சொல்லுங்க பாப்போம். யாரு? இல்ல, எந்த சிந்தனை இல்லாத யாரு? யாரு சிந்தனை இருக்காரு? ரோட்ல ஒரு மெண்டல் போவான், பார்த்துருக்கீங்களா? அவனுக்கு ஏதாவது சிந்தனை இருக்குமா? என் பொண்டாட்டி ஊர்ல விட்டு வந்துட்டேன், என் புள்ள அங்க விட்டுட்டு வந்துட்டேன், ஏதாவது சிந்தனை இருக்குமா? அவன் போட்டிருக்க ட்ரெஸ் கூட தெரியாது. அப்ப அவனோட உணர்வு எப்படியா இருக்கும்? அவனை போய் திடீர்னு மெண்டல் சொல்லிடுறான். அவனோட உணர்வு எப்படி இருக்கும்? அவனுடைய உணர்வும் தேவனுடைய உணர்வும் ஒன்றா இருக்குதுங்க. ஒரு மெண்டலுக்கு நம்ம மெண்டல் சொல்றோம், அவனுடைய உணர்வும் தேவனுடைய உணர்வு ஒன்றா இருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டு பவுல் எப்படி எடுத்துக்காட்டி இருக்கிறாரு? 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 1 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை கொஞ்சம் சீக்கிரம் படிச்சுங்க. பைத்தியம் எண்ணப்படுவது என்னங்க? தேவனுடைய பைத்தியம் எண்ணப்படுவது மனுஷருடைய ஞானத்திலும் அதிக ஞானமா இருக்கா? பாருங்க, யார்கிட்ட உணர்வு நிறைய இருக்குது? யாருங்க சொல்லுங்க பாப்போம். அப்ப நான் எப்படி இருக்கணும் இன்னைக்கு? இருப்போமா? பைத்தியம் அந்த பொண்டாட்டி சேர்த்துக்கலாம், சேர்த்துக்கலாம். இல்ல நான் பைத்தியம் தான், என் பொண்டாட்டி அங்க இருந்து என்ன மெண்டல் பிடிச்சிருச்சா என்ன சொல்லுவா? உடனே கீழ்பாக்கத்துல கொண்டு சேர்க்க நம்ம அடுத்த ஆக்ஷன் என்ன செய்யறோம்? ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, படிச்சு சீக்கிரம் படிச்சிருங்க. மனுஷருடைய ஞானத்தில் அதிக ஞானம். எப்படி உணர்வு? உணர்வு எப்படி இருக்குன்னா அதிகம். என் புள்ள பொட்டாடி செத்து கிடந்தாலும் துணிக்கிறேன் அவங்க இருப்பான். சொல்லுங்க பாப்போம், ஒரு ஆள் சொல்ல முடியுமா? என் புள்ள பொண்டாட்டி எல்லாம் செத்து கிடந்தால் கூட என்ன இருக்கும்? உணர்வு இருக்குமா? நேற்று ஒரு சம்பவம், என் பேத்தி தண்ணி தொட்டிக்கிற உணர்வு போயிட்டான். எனக்கு தெரியும், நான் நல்லா தூங்கிட்டேன். என் உணர்வு என் தூக்கம் பாரி சுட்டி ஏமிச்சு கடவுளை காவந்து பண்ணிட்டார். என் மகன் என்ன சொல்றான்? கடவுளை அவர் என் பேத்தி மேல உணர்வு வச்சனால காவந்து பண்ணாரு. ஆனா என் மக கடவுள்கிட்ட உணர்வு அறுத்திருப்பாளா? உணர்வு அறுத்திருப்பாளா? அதான் சிறு பிள்ளைகள் எல்லாம் என்னிடத்தில் வாருங்க. சிறு பிள்ளை எப்படி வர சொல்றாரு? அந்த பிள்ளை பைத்திய பிள்ளைங்க, அதுக்கு எதுவும் தெரியாது. கத்துனா கத்தும், ஒரு காலம் பார்த்தா சிரிக்கும். யாரை கண்டு சிரிக்கிறதுன்னு தெரியாது. ஆய பார்த்தாலும் சிரிக்கும், அடுத்த வீட்டுக்காரிய பார்த்தாலும் சிரிக்கும். அப்ப பைத்தியம் எப்படி இருக்கும்? பைத்தியம் எப்படி இருக்கும்? என் பேத்தி மாதிரி ஒரு அலையியா சொல்றோம். அப்ப நான் எவ்வளவு உணர்வோட இருக்கிறேனோ என் பேத்தி நல்லா இருப்பான். ஒரு அலையியா சொல்லுவோமா? அப்ப நம்ம உணர்வுக்கு எங்க போயிட்டோம்? அப்ப பைத்தியம் ஆகலாமா? ஆகலாமா? எப்படி? சட்டையெல்லாம் கிழித்து படிச்சிருக்கோம். ஒரு 2 வருஷம் சீக்கிரம் படிச்சு முடிச்சிடும். தேவனுடைய பலவீனம் எண்ணப்படுவது என்னங்க? மனுஷருடைய பலத்தில் அதிக பலம். ஏன்னா தேவங்களை உணர்வு வச்சுட்டோம்னா அவ்வளவு பலம் மனுஷனுக்கு மேல இருக்கும். தேவ பலன் யாருக்கு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். தேவ பலன் யாருக்கு இருக்கு?
சிம்சன். ஒரு அலையில சொல்லுவோமா? அவனுக்கு பலம் கொடுக்கிறேன்னு சொன்னாரா? பலம் கொடுக்கிறேன்னு சொன்னாரா? அப்ப அவனுடைய தகப்பன் போய் கேட்கும் பொழுது அவன் பெலிஸ்தரை மேற்கொள்வான் என்று சொன்ன பொழுது பலத்தை எப்படி கொடுத்தாரு? அவனுக்கு என்ன பலன் தெரியாது, அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியாது, அவனுக்கே தெரியாது. யாருக்கு? சிம்சோனுக்கு தெரியாது. ஆனா அந்த பலத்தை கொடுக்கிற தேவன் சொல்லிட்டு கொடுக்கிறது, நம்மகிட்ட சொல்லிட்டு கொடுக்கிறது. சொல்லாம கொடுப்பாருன்னா நான் அவருக்கு ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனா இருக்கு, அப்பதான் எனக்கு கொடுப்பாரு. எல்லாம் முடிச்சிட்டு இருந்தோம்னா செய்வாரா? இது அந்த பொட்டாட்டி கூப்பா போயிட்டு வந்து அப்புறம் பேசுறேன் சொன்னா விடுவாரா? இரவும் பகலும் அவர்கிட்ட ஒரு நாய் மாதிரி சுத்திட்டு இருக்க அவங்களுக்கு தான் உணர்வு உண்டு. உணர்வு இல்லாட்டி உணர்வு என்ன எடுக்கிறதுல யோசனை. நேற்று ராத்திரியா பிள்ளைய என்ன பேசலாம் ஐயோ, எல்லாம் பேசி பேசி போயிட்டே இருக்கு. ஆனா எல்லாருமே இன்னைக்கு பாட்டு வரிசையா பாடுறது எனக்கு ரொம்ப உணர்வு தாங்க முடியாம. உணர்வு எப்படி இருக்குன்னா, நான் இந்த இடத்துல ஒரு பைத்தியக்காரனா இருக்கேன். எந்த இடத்துல? இந்த இடத்துல பைத்தியக்காரன். என்னுடைய பெருமையோ என்னுடைய பேச்சோ எதுவுமே வெளியே வரக்கூடாது. ஆனால் தேவன் மேல் வச்ச உணர்வு கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கும். அப்படிதான் சொல்றாரு சங்கீதம் 14. சரி படிச்சிருக்கீங்களா? படிச்சுட்டு சீக்கிரம் போறீங்களா? ஒன்று இல்லம்மா, இது எப்படி எனில் சகோதரரே நம்ம எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம்? ஒரு கிறிஸ்தவன் எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கோம்? இன்னைக்கு கிறிஸ்தவன் சொல்றான். ஒரு முஸ்லீம் எடுத்தாலும் அவங்க ஒரு மாற்றம் இருக்கு, ஒரு இந்து எடுத்தா ஒரு மாற்றம் இருக்கு. ஆனா கிறிஸ்தவனுக்கு மட்டும் எந்த மாற்றமும் இல்லை. எதுலனாலும் கலந்துக்குவான். ஜோக்கர் மாதிரி முஸ்லீம் வீட்டுக்கு போனா முஸ்லீமோட தொப்பி போட்டு உட்காந்துக்கும், இந்து போட்டா இந்து கோட்டையை போட்டு உட்காந்துக்கும். ஆனா கிறிஸ்தவத்துல எப்படி? அதான் அவர் சொல்றாரு, படிங்க, சீக்கிரம் படிச்சிருக்கேன். மாமிசத்தின்படி ஞானிகள் அநேகர் இல்ல. அப்ப மாமிசத்தின்படினா நம்ம என்ன இப்ப இருக்கோம்? எந்த நிலையில இருக்கோம்? எந்த நிலையில இருக்கோம்? எந்த நிலையில இருக்கோம்? இதான் அவர் சொன்னாரு. மாமிசத்தின்படி எப்படி இருக்கிறோமா அவர் கொடுக்கிறாரு. என்ன கொடுக்கிறாரு? மத்தேயு 26 26 சொல்றாரு. அவர்கள் போஜனம் பண்ணுகையில் அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப என்ன இருக்குது? அப்ப எப்படி ஆகுது? அடுத்து சொல்றாரு பாருங்க, நீங்கள் இதை வாங்கி புசிங்கள், இது என்னுடைய சரீரமா இருக்கு. எப்படியாவது பிரெட் எப்படியா மாறுது? நம்ம என்னைக்காச்சும் கொஞ்சம் போன வாரம் பேசி சொல்றேன். இன்னைக்கு கையில வாங்குற ரோஸ்ட் இருக்க, என்னைக்காச்சும் ஒரு மாமிசம் வந்தா சாப்பிடுவோமா? மாமிசம் வந்தா சாப்பிடுவோமா? ஒரு சின்ன இயேசுடைய கறி துண்டே வச்சா கூட சாப்பிடுவோமா? ஒரு நாய்க்கு பொருங்க ஒண்ணும் தெரியாது. வெந்திருக்கா, வேவுதா, சுட்டு இருக்கா, உப்பு இருக்கா தெரியாது. ஆனா இயேசுடைய சரீரத்தை சாப்பிட நிக்கிறோம். அவர் கொடுக்கும் போது இது என்னுடைய சரீரங்கிறப்ப சரீரமா மாறுமா மாறாதா? 5 அப்பம் 2 மீன் 5000 பேருக்கு கொடுத்த மாறினது அப்பத்தை சீசர்கிட்ட கொடுக்கும் பொழுது அந்த சரீரமா இருந்திருக்குமா இருந்திருக்காதா? அவனுடைய பார்வை பூரா சரீரமா. அப்ப அப்படியாப்பட்ட சரீரத்தை நான் வாங்கி உட்கொண்டால் என் சரீரம் எப்படி மாறணும்? மாறி இருக்கா? மாறி இருக்கா? மாறி இருக்கா? அப்ப நம்ம எது டெய்லி 365 நாள் வாங்கினா கூட உணர்வில்லாத ஒரு ஜடம் அப்படி இருக்கும். அப்ப என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய சிந்தனைகள் மாறி போக வேண்டுமானால் நான் ஒரு கெட்ட ஜாதியா இருக்கக்கூடாது.
என்ன ஜாதியா இருக்கக்கூடாது. அப்ப நல்ல ஞானங்கள் வேண்டும், மனித ஞானம் வேண்டாம். தேவனுக்கு பிடிக்காது மனித ஞானம். ட்ரெயினை கண்டுபிடிக்கலாம், ட்ரெயினை கண்டுபிடிக்கலாம் எல்லாம். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வாட்ஸ்அப்ல பார்த்து இது பண்ற ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்சவன கிறிஸ்தவன் சொல்றான். ஆனா கிறிஸ்துவ கண்டுபிடிச்சவன் யாரு? கிறிஸ்துவ கண்டுபிடிச்சது யாருங்க? அந்த படிப்பறிவு இல்லாத அத்தின் பெருமை நம்மளுக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்களே. அப்ப நான் கிறிஸ்துவ பாக்குறதா இல்ல ட்ரெயினை பாக்குறதா? இல்ல கிறிஸ்துவ பாக்குறதா ட்ரெயினை பாக்குறதா? எதை பார்க்கணும்? அத மனித ஞானத்தை விட தேவ ஞானம் நம்மளுக்கு வேண்டும். அந்த வசனத்தை சீக்கிரம் படிப்போம். ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். யாரும் நம்மலாம் எப்படி இருக்கணும் சொல்லுங்க. இப்ப பார்ப்போம். இப்ப இயேசுவின் சரீரத்தை சாப்பிட்டவங்கன்னா பைத்தியக்காரனா இருக்கலாமா இருக்கக்கூடாதா? இருக்கலாம் தான். இருக்கலாமே இருக்கக்கூடாது. அப்ப எப்படி இருக்குது? அவர் சொல்றாரு, படிங்க சீக்கிரம் படிச்சிருங்க. வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டார். யாரும் தெரிஞ்சுக்கிட்டாரா? யாரு யாரு பழகினா? நம்மளுக்குலாம் அப்படி இருக்கா? கொஞ்சம் சளி பிடிச்சாலே மாத்திரை போட்டுக்கிறோம். ரொம்ப சீக்கிரம் இருந்தாக்க உடனே போயிட்டு ஃபர்ஸ்ட் கூப்பிட்டு ஜெபம் பண்ணுவான். அந்த சாமியாரை கூப்பிட்டு நெத்தியில ஓசிலேருந்து எல்லாம் ஊற்றி கொடுத்துருவாரு. திருப்பி வாரியா லேப்பே வாங்கிட்டு ஏசின் சரீரத்தோடைய போய் செத்தம் சாப்பிட மாட்டாங்க, அங்க நின்னவங்க சாப்பிடுவாங்க. பூசை வச்சு யார் சாப்பிடுவான்? செத்தம் பரலோகத்து போடுவான், நிக்கிறோம் பரலோகத்து போடு. ரொம்ப முட்டாள். ஏன்னா அதான் சொன்ன முன்னாடி படித்தேன், பாரம்பரியத்தை வீணாக்கிறாங்க. பாரம்பரியத்தை வீணாக்கிறாங்க. செத்த இடங்கிறது தீட்டு. தீட்டுல தேவனுடைய சட்டத்தை படி பார்க்கும்போது நீ தீட்டா இருந்தா பலி கொடுக்க கூடாது. அந்த பலிபீடத்துல பூசை வச்சு இவங்களா ஒரு சட்டம். பலிபீடத்துல பூசை வச்சு திருவிருந்து கொடுத்து அந்த பாடியை தூக்கிட்டு போவாங்க. பாடி பரலோகத்துக்கு போகணுமா இல்ல மத்தவங்க பரலோகத்துக்கு போகணுமா நான் கேட்டேன். எங்க மாமன்ட்ட கேட்டேன். அப்போ வந்து சொன்னாரு, அதெல்லாம் இங்க பேச வேண்டியதுதான். ஏன்னா ஒரு முட்டாளா இருக்கிற பைத்தியமா இருக்கு. எப்படி இருக்குன்னா பைத்தியமா இருந்தா இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருப்பமா இருக்க மாட்டோம். ஒருத்தன் டீ வாங்கி கொடுத்து நான் பைத்தியக்காரன் குடிக்க மாட்டான். ஆனா சாப்பிட்றதுக்கு இருக்குமா? ஆனா நம்மளுக்கு பிள்ளைய தொட்டு கொடுத்தாங்க, அது தொட்டுறாத, இதை தொட்டுறாத, காயை தொட்டாத, பிள்ளைக்கு சீக்கு வந்துடும், தவிர வந்துடும், அது வந்துருக்கணும். எனக்கு கண்ணு தெரிஞ்சு என் கடைக்கு ஐட்டாப்புல சாக்கடையில் ஒருத்தன் குடிப்பான், தண்ணி குடிப்பான், எல்லாம் செய்வான். ஆள் பார்த்தீங்கன்னா 110 கிலோ இருப்பான். அது ஆள் இல்லை. நான் அவனை பார்த்து ரொம்ப இருப்பேன். நம்ம தண்ணியில கொஞ்சம் அழுக்கு இருந்தாலே தூசி இருக்கு, கீழே ஊற்றி குடிப்போம். நான் நிறைய இடத்துல சொல்றேன், உண்மையில அவனை பார்த்தேன். அப்படியே அழகா அள்ளி குடிப்பான். அளவெல்லாம் தட்டிட்டு அப்படியே அள்ளி குடிப்பான். அவனு ஜீவித்தானே. ஏன்னா பைத்தியமானவனுக்கு எல்லாமே பைத்தியமா இருக்கும். தேவன் அவனை ஆசீர்வதிப்பான். அப்ப நம்மளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நான் பைத்தியக்காரனா? இன்னைக்கு பைத்தியக்காரனா இருந்தாலும் உணர்வு வரும். உணர்வு எல்லாத்துக்கும் வராது. உணர்வு ஞானம் இருந்துச்சுன்னா கொண்டாட்டி மேல மட்டும் உணர்வு இருக்கும். இல்ல எவனாச்சும் கொடுத்தான அதை காசு பண்ண கொடுத்தான அவன் மேல உணர்வு இருக்கும். ஆனா பைத்தியக்காரன் எல்லாத்து மேலே உணர்வு வச்சுட்டு போவான். அவன் பாட்டு போவான், அவன் பாட்டு திட்டுவான், அவன் பாட்டு போயிட்டு இருப்பான். உணர்வு எப்படி இருக்கும்? அவனுக்கு பாரபட்சம் இருக்காது, போயிட்டே இருப்பான். ஆனா நம்மளுக்கு நல்ல ஞானங்கள் இருந்தா பர்டிகுலர் பாண்டியை தான் வச்சிருக்கோம். மற்றவங்க எல்லாம் என்ன செய்வோம்? ஒரு குடும்பத்துல சொத்து தகராறப்ப இந்த பையன் ஊர் துபாயில இருந்து வந்தா, உங்க அம்மா உன்னை கேட்டுருந்தாங்களா போலையா பாக்குறது? எனக்கு எங்க அம்மா இல்லையே. நான் சொல்ற ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஏன் இப்படி சொல்ற? இல்ல அது என் சொத்தை வந்து என் தம்பிக்கு எழுதி வச்சுட்டாங்க. இவன் துபாயில இருக்கிறான், சொத்தை எழுதி வச்சுட்ட உடனே அம்மா மேல என்ன உணர்வு இல்ல? அம்மாவே உணர்வு இல்லைங்க. அப்ப சொத்து கொடுத்தா உணர்வு வந்துருமா? சொத்து கொடுத்தா உணர்வு வந்துருமா? ஆனா நான் கடவுளுக்கு என்னத்துக்கு கொடுத்துருக்கோம்? நம்ம மேல உணர்வு வைக்கிறதுக்கு என்ன கொடுத்துருக்கோம்?
ஒரு மணி நேரம் டெய்லி படிக்கிறோமா? இல்ல அவரை விடாம ஜெயிச்சு பார்த்துருக்கோமா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு பாட்டு பாடுறதுக்கு வருஷ கணக்காச்சு. ஒரு பாட்டு பாடுறதுக்கு அவ்வளவு உணர்வு. எப்படா அந்த இடம் கிடைக்கும்? எப்படா எப்படா என் பேச்சு நல்லா இருக்கும் நல்லா இல்லையா அடுத்த பிரச்சனை. என் உணர்வுகளை நான் வெளிப்படுத்த வேண்டுமானால் நான் அடுத்தவர்களுக்கு சொல்லி ஆக வேண்டும். அடுத்தவர்களுக்கு நான் சொல்லி ஆக வேண்டும். அப்ப உணர்வு படிக்கமா படிச்சு சீக்கிரம் முடிச்சு 25 வரைக்கும் சீக்கிரம் முடிச்சு. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி அப்ப யாருங்க? ஊழியக்காரன், சாமியாரு, போப்பு, டோப்பு, தாப்பு எல்லாத்துக்கும் வெட்கப்படுத்துற மாதிரி ஒன்னை எழுப்புவார். ஒரு அலையில சொல்லுவோமா? யார் எழுப்புவாரு? ஒன்னை ஒரு மெண்டலா எழுப்புவார். ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப எப்படி இருக்கும்? எனக்கு பேரு இவர் ஏட்டி போட்டியா பேசுவார். எனக்கு பேரு ஏட்டி போட்டியா பேசுவார். ஏட்டி போட்டியா பேசுறது இன்னைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறோம். படிங்க, சீக்கிரம் படிச்சிருங்க. பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். யாருங்க? எவன் ஊழியக்காரன, எவன் சாமியார, யார் யார் பெரிய பெரிய ஆபீசர்ல இருக்காரோ அவங்களை வெட்கப்படுத்த அந்த பைத்தியக்காரனை தேர்ந்தெடுத்தார். ஒரு அலையிலே சொல்லுவோமா? அப்ப எல்லாரும் பைத்தியக்காரன் ஆகலாமா? இன்னைக்கு ஆகுமா? இன்னைக்கு பைத்தியக்காரன் பாட்டு பாடுறார் பெருக்குமான் பைத்தியக்காரன். அவர் இன்னைக்கு வரைக்கும் பைத்தியக்காரனா ஆயிட்டாரா? கேள்வி. இன்னைக்கும் மணி மைண்டு தான் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் மணி மைண்டு தான் இருக்குது. ஆனா இன்னைக்கு நான் அவர் பைத்தியக்காரனா என்ற என்ன இருந்திருப்பேன். எதையுமே நான் எடுத்துட்டோ வந்துட்டோ போட்டுட்டோ வர வேண்டியதுல தேவனையே சார்ந்து. படிச்சிட்டியம்மா 25 வரைக்கும்? 26 படிச்சிருமா? தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொண்டார். தேவன் உலகத்தில் பலவீனர்களை தெரிந்து கொண்டார். உள்ளவர்களை அவமாக்கும்படி உலகத்தில் இழிவானவர்களையும் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களையும் இல்லாதவர்களையும் தேவன் தெரிந்து கொண்டார். நம்மளை எப்படி தெரிஞ்சிருக்காருங்க? என்ற என்ன இருக்குதுங்க? என்ற என்ன இருக்குது? போன வாரம் கேள்விட்டு நான் ஒரு ஏழை பக்கத்துல செய்ய. நீங்களா ஏழை? எப்படி? நான் ஏழையா? பணக்காரன். அப்ப என்னை வெட்கப்படுத்துற மாதிரி உயர்த்துவாருனாக்கா நீங்களாம் எப்படி உயரணும்? நீங்களாம் எப்படி உயரணும்? எனக்கு மேல வருவீங்களா? சொல்லுவோமா? இன்னைக்கு சிந்தனைகள். ஆனா நான் தேவனுக்கு என்ன கொடுத்திருக்கேன்? அவர்கிட்ட பெற்றுக்கிட்டே இருக்கும். இலவசமா பெற்றுட்டு இருக்கமே. நான் என்ன இலவசமா கொடுத்துருக்கேன்? நான் ஞாயிற்றுக்கிழமை தாங்க பிரேயர் போடுறேன். நம்மளுடைய கண்டிஷன். நான் அங்க அப்படி தாங்க போவேன், இங்க இப்படிதான் போவேன். ஆனா நான் கொடுக்கறது கணக்கு பார்க்கிறேன். அவரு ஞாயிற்றுக்கிழமையில இருந்து திங்கக்கிழமை சனிக்கிழமை வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காரு. இப்ப ஞாயிற்றுக்கிழமை வந்து அன்னைக்கு மட்டும் தீவனம் கொடுத்து மற்ற நாள்லாம் பிச்சு ஆஃப் பண்ணிட்டாருன்னா என்ன செய்வோம்? ஒண்ணு செய்ய முடியாது. ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய செயல்கள் என்கிட்ட இப்ப எவ்வளவு உணர்வு இப்பே தெரியுது. எவ்வளவு உணர்வு இருக்குதுன்னா தெரியுது. நாளைக்கு இந்த இடத்துல போட்டி எப்படி இருக்கும்? நான் இன்னைக்கியா, நீ இன்னைக்கா, நாளை வருமா? வருமா? உணர்வு இல்லாதவன் ஜடம். நல்லா கேட்கணும். உணர்வு இல்லாதவன் ஜடம். உணர்வு இருந்தாக்க ஒரு ஆனாதான் அவர் உணர்வு. எப்படி உணர்வு வரும்? எப்படி உணர்வு வரும்? இப்ப சங்கீதம் 14:3 சொல்றாரு, அவர்கள் வழியை ஏகமாக கெடுத்து கொண்டார்களாம். உணர்வு வராத காரணம் என்ன இருக்குது? என்ன கெடுத்துக்கிட்டோம்? என்ன கெடுத்துக்கிட்டோம்? வழியை ஏகமா கெடுத்தது காரணம் என்ன? நல்லா கேட்டுக்கங்க. உங்களுக்கு எல்லாமே ஊதாரி மகனுடைய கதை தெரியும்ல? அவன் ஊதாரி மகன் சொத்தெல்லாம் இருக்க எங்க இருந்தான்? அவங்க அப்பாட்ட இருந்தான். விபச்சாரிட்டு அப்புறம் தானே வரான்.
அப்பாட்ட இருக்கிற வரைக்கும் அவனுக்கு உணவு யார் மேல வச்சிருந்திருப்பான்? இப்ப சொல்லுங்க. அந்த ஊதாரி மகன், சிறியவன், இளையவன் யார் மேல வச்சிருந்திருப்பான்? அப்பா மேல தான் ஏன்னா அண்ணன் இருக்கான், தம்பி இருக்கான், சொத்து திடீர்னு எங்க அப்பா செத்து போயிட்டாருன்னா சொத்து பிரிக்கிறப்ப பிரச்சனை. இந்த வீடை யாரு பேர் எழுதுறா, அந்த காடை யாரு பேர் எழுதுறான்னு இன்னைக்கு வரை குடும்பத்துல இருக்கா இல்லையா? இந்த பிரச்சனையை தான் நம்மளுக்கு எடுத்து வச்சிருக்காரு. இதுல ஓமங்க, தேவன் நம்மளுக்கு எடுத்து கொடுத்து காட்டிய ஓமம் இது. இந்த ஓமையில அவன் சொல்றான், 2 பேர் இருக்கும் பொழுது இளைய மகன் போய் அப்பாட்ட கேட்கிறான், எனக்கு சொத்தை பிரிச்சு கொடு. அவனுக்கு கல்யாணம் ஆகல, புள்ள கிடையாது, பொண்டாட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, சொத்தை பிரிச்சு கொடுக்குனாக்க என்ன காரணம்? என்ன காரணம்? அப்ப தகப்பன் மேல் உணர்வு இல்லாதனால, தம்பி மேல் உணர்வு இல்லாதனால என்ன செய்யறான்? நான் தனிச்சு போய் வாழ போறேன், உங்க வியாபாரம் எனக்கு வேண்டாம், எனக்கு சொத்தை பிரிச்சு கொடு. அப்ப நம்மளுடைய வாழ்க்கைகள் மாறி போகாமல் இருக்க அந்த உணர்வு எங்க போச்சு? அந்த சொத்து வந்தோடனே, சொத்தை பார்த்தோன்னே என்னாச்சு? என்னாச்சு? உணர்வு உலகத்துல போயிடுச்சு. ஒரு அடையில சொல்லுவோமா, கையில காசு இருந்தா எங்க போவோம்? எங்க போவோம்? வேண்ட கோடி கோடியா இருந்துச்சுன்னா நான் எங்க போவேன்? இப்ப பேசுவேனா? பேசுவேனா? ஆட்டுக்கு வாள் அறந்து வைத்திருக்கிறார்கள் என்று பழமொழி சொல்வார்கள். அதோட அர்த்தம் தெரியுமா? தெரியாது. ஏன் ஆட்டுக்கு வாள் அறந்து வச்சிருக்காரு? ஆமா, ஆட்டுக்கு வாள் எவ்வளவு பெருசிருக்கோம்? இவ்வளோட்டுதான். ஏன்னா அது மலை மேல எல்லாமே ஒரு ஒத்தடி பாதையில ஓடும். ஆடு எங்க போவோம்? ஒரு சின்ன கட்ட சூத்திர ஓடிடும். அதுக்கு நீளமா ஆடு இருந்தா பின்கால் தடுத்து விடும் என்று தேவன் அந்த ஆட்டுக்கு என்ன செஞ்சிருக்காரு? நம்ம எல்லாம் ஆள் இருக்குன்னு தான் நம்மளுக்கு வாழை வந்து கம்மியா வச்சிருக்காரு. நம்ம வாழ் நம்மளுக்கு தெரியுதா? நம்மளுக்கு வால் இருக்கு, அந்த வால் வாயில இருக்கு. அந்த வால் நம்மளுக்கு பின்னாடிதான் படைச்சாரு, ஆனா அதை நம்ம முன்னாடி எடுத்தாந்து வச்சுக்கிட்டோம். அப்ப நம்மளுடைய சிந்தனைகள் அதான் ஓடும் பொழுது பாத்தீங்கன்னா அது கால் பின்னந்தடை உற்றக்கூடாதுங்கிறதுனால தான் ஆட்டுக்கு வாழானது. அதனால பெரிய சயின்டிஸ்ட் எல்லாம் கிடையாது. இருந்தாலும் தேவன் யார் யாருக்கு எதை வைக்கணுமோ அதை வைப்பாருங்க. வைப்பாரு, வைக்க மாட்டாராம். அப்ப இன்னைக்கு எனக்கு என்ன வச்சுட்டாரு? அப்ப நான் இன்னைக்கு அவர்கிட்ட ஏதாச்சும் பெற்றுக்கொள்ளுன்னா நான் அவர்கிட்ட எவ்வளவு உணர்வோடு இருக்கிறேன்? எவ்வளவு உணர்வு? இன்னையில இருந்து உணர்வு எவ்வளவு வைக்கலாம்? பிரதர் கூட சொன்னாரு, தேவனுடைய வசனம் 30, 60, 100. எவ்வளவு உணர்வு வைக்கலாம்? 30 வைக்கலாமா? 60 வைக்கலாமா? 100 வைக்கலாமா? 100 வைக்கிறோம் பைத்தியக்காரன், 60 வைக்கிறோம் அரை பைத்தியக்காரன், 30 வைக்கிறவன் அன்றாடு குறைக்கிறோம். போடா பைபிள் அவனுங்களை குழப்பத்து கத்திட்டு இருப்பானுங்க. நம்ம நாய்க்கள் ஒரு நாளைக்கு போயிட்டு உட்காந்து தேய்ச்சிட்டு வந்தா போதுன்னு சொல்றோம். 30 கொஞ்சம் கொஞ்சம் ஆஸ்டாட்டிக் பவர். சரி போனா இன்னைக்கு ஒரு நடுப்புற பிரேயர் வச்சிருக்காரா, போயிட்டு வந்து உட்காந்துட்டோம்னாக்கா அது 60. முழுசும் புள்ள பொண்டாட்டி எல்லாம் விட்டுட்டு இந்த சேரே நான் எப்போதும் தேய்ச்சிட்டே இருப்பேன்னு சொல்றாங்கன்னா 100. நம்ம எப்படி இருப்போம்? நம்ம எப்படி இருப்போம்? சேரை தேய்ச்சிட்டு இருக்கலாமா? அப்ப இன்னைக்கு நான் என்ன செய்ய போறேன்? அப்ப ஏன் படிப்பு 14 படிச்சு நம்ம 3 படிச்சு என்ன செய்யணும்? வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். என்னங்க இல்லையா? மெண்டல் நன்மை செய்யுமாங்க? மெண்டல் நன்மை செய்யுமா? செய்யாதா? செய்யுமா? செய்யாது? என்ன பைத்தியமானவன் தெரிஞ்சுக்கிட்டாரு. நன்மை எப்படி செய்யறது சொல்லுப்பா. நன்மை என்ன செய்யும்? நன்மை தெரியணும்ல. இப்ப சொல்றாரு அவர் நன்மை செய்யவில்லைங்கிறார். அப்ப பைத்தியமானவன் எப்படி நன்மை செய்வான் சொல்லுங்க பார்ப்போம். எங்க ஏரியால
ஒரு அம்மா இருக்காங்க, டீ எல்லாம் கொடுப்பாரு. கொண்டு போய் கொடுத்தாதான் வாங்க. நாங்க குடிக்கிற கொண்டு கேட்டாங்க. நன்மை எப்படிங்க? நன்மை எப்படி? கொடுத்தாதான். ஆனா நம்ம எப்படி இருக்கிறோம்? கொடுக்கலனாலும் கூட்டத்துல பூந்து புடுங்கி திங்கிற ஜாதியில இருக்கிறோம். ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப நம்மளுடைய உணர்வுகள் அப்ப பைத்தியமானா போய் கொடுத்தாதான். ஆனாதான் தேவன் பாத்தீங்கன்னா அவனுக்கு எங்க போட்டிருப்பாரு? சாக்கடையில போட்டிருப்பாரு, ரோட்ல போட்டிருப்பாரு, எல்லாத்தையும் போட்டிருப்பாரு. அதை தின்னு அவனுக்கு எந்த சேதம் வந்தது? ஆனா விஷத்தை சாப்பிட்டாலும் சேதம் வராது. எந்த ஊழியக்காரன விஷத்தை சாப்பிட்டுருக்கானா? சாப்பிட்டுருக்கானா? கொரோனா வந்தாக்க போகுன்னு சொல்லியிருக்காரு. வியாதிகள் உன்னை விட்டு போகுனாரு. கொரோனா எந்த எத்தனை பேருக்கு போயிருக்கு? எத்தனை ஊழியக்காரன் செத்தான்னு சொன்னாரு. மோகன் சொன்னார். ஊழியக்காரன் நிறைய பேரு கொரோனால. அப்ப தேவனுடைய வசனம் இருந்தால் அவன் பைத்தியக்காரன். கொரோனா அவனை அண்டிருக்காரு. கொரோனா அவனை அண்டிருக்காரு. ஏன்னா அவன் மேல் உள்ள உணர்வுனால எல்லாத்தையும் தடை பண்ணியிருப்பார். இவனுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லாம நடுப்புற கழுத வச்சதுனால கழுத மாதிரி கட்டை கட்டான். அப்ப என்னுடைய உணர்வுகள் மாறி போகாமல் இருக்க அந்த நல்ல வழிகளில் நன்மை செய்யறது. என்ன நன்மை செய்யணும்? அப்ப தேவன் சொல்றாரு என்ன நன்மை செஞ்சான்? இந்த இளையகுமாரன் என்ன நன்மை செஞ்சான்? இளையகுமாரன் என்ன நன்மை செஞ்சான்? அப்ப பெரிய பையன் அங்க வேலை செய்யறான். நல்லா கேட்டுங்க. பெரிய பையன் எங்க செய்யறான்? அப்பாட்ட வேலை செய்யறான். இவன் சொத்தை பிரிச்சுட்டு வந்து வேலை இல்லாம வெட்டி ஆபீசரா இருக்கான். எல்லாம் தின்னு புட்டு எங்க போயிட்டா? பண்ணிட்டு போனோன்னே ஞானம் வந்தது. என்ன ஞானம் வந்துச்சு? என்ன ஞானம் வந்துச்சு? எங்க அப்பாட்ட அநேக பேர் வேலை செய்யறாங்க, நான் வேலை செய்து சாப்பிடுவேன் என்று போனான். அப்ப ஒரு பைத்தியக்காரனா இருந்தா என்ன செய்யணும்? நம்ம என்ன வேலை செய்வோம்? அவன் தூசணமான வார்த்தை சொல்லிட்டு போனா கூட தேவன் அவனை அங்கீகரிச்சுட்டே இருப்பார். அவன் இன்னதுன்னு அறியாம பேசிட்டு போறான். இன்னது அறியாம பேசிட்டு போறான். ஆனா தேவன் அவனை உயர்த்துவார். ஆனால் நான் இன்னைக்கு எப்படி இருக்கேன்? அப்ப இளைய மகன் என் அப்பாட்ட போனா வேலை செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க, அது நல்ல போஜனம் இருக்கிறது, நானும் பசியில சாகுறேன். எப்போ வந்துச்சுங்க? விபச்சாரத்திலேயோ வேசிதனத்திலேயோ இருக்க போறல. எப்போ வந்துச்சு? வயிறு என்னைக்கு காலி ஆகுதோ அன்னைக்குதான் நம்மளுக்கு தெரியுமா தெரியாது. 3 நேரம் தட்டுல சோறு மீனோட இருந்துச்சுன்னா நம்ம ஏச பத்தி கவலைப்படுவோமா? வீட்டுக்குள்ள நுழையிறப்ப என்ன மீன் குழம்பாடி எனக்கு தெரியாம செஞ்சு வச்சிருக்க எப்பமா கேட்க மாட்டேன். எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க, எங்க மாமியார் வாங்கி கொடுத்தாங்க, ஏதாவது சொல்லி என்ன செய்வோம்? அப்ப நம்மளுடைய சிந்தனைகள், என்னுடைய உணர்வை மாற்றிக்கொள்ள வேண்டும். உணர்வை மாற்றிக்கொள்ள எப்படி மாற்றிக்கலாம்? அப்ப வேதம் தெளிவா சொல்லுகிறது. லூக்கா 12ஆம் அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, நான் ஒன்று செய்வேன். என்ன செய்ய போறேன் இன்னைக்கு? என்ன செய்ய போறோம்? ஒன்று செய்ய போறேன். என்ன செய்யலாம் இன்னைக்கு? உணர்வு என்ன செய்யணும் அவர் சொல்றார். படிக்கலாம். என் களஞ்சியங்களை இடித்து என்னங்க செய்யறாங்க இன்னைக்கு? இன்னைக்கு என் இருக்கிற கடை சின்ன கடைங்க, நாளைக்கு பெரிய கடையா ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. சொல்லுவோமா சொல்ல மாட்டோம்? நம்ம சொல்லுனாலும் ஊழியக்காரன் சொல்லிடுவோம். சாண்டி இன்னைக்கு சின்ன கடை வச்சிருக்கோம், நாளைக்கு பெரிய கடையை ஆசீர்வதிப்பார். சொல்லலாமா? சொல்லலாமா? ஒரு கிறிஸ்தவன் சொல்லலாமா? நீ இன்னைக்கு ஒரு கொண்டாட்டி கட்டுக்கு நாளைக்கு 3 கொண்டாட்டி கட்டுன்னு சொல்லலாமா? சொல்லலாமா? எதுல கண்ட்ரோல் அதுல கண்ட்ரோல், எதுல கண்ட்ரோல்ல கண்ட்ரோல் இல்லாம வார்த்தைகள். அப்ப பெரிய கடையாச்சு பெரிய பிசினஸ் வர அவர் 2 கொண்டாடி சோறு போடலாம், ஒல்லாம போடக்கூடாது. ஒரு கடை ஒரு கொண்டாட்டிக்கு இன்னொரு கடை இன்னொரு கொண்டாட்டிக்கு எழுதி கொடுத்துட்டோம்னா சாப்பாடு நல்லா பாருமா.
என்னன்னா ஞானக்கடன். நம்மள அப்படியே அடியில முட்டாளாக்கே வச்சுட்டாங்க. அதை முழிச்சுக்கிட்டோம்னாக்க நம்மள என்ன செய்யறாங்க, ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருவாங்க. அதை பத்தி கவலைப்படாதீங்க. ஆனா நீ தேவனுக்கு பைத்தியக்காரன், தேவனுக்கு பைத்தியக்காரன். அப்பதான் உணர்வு இல்லைனாக்க நம்ம ஒண்ணுமே செய்யணும். அப்ப உணர்வுக்கு நான் என்ன செய்ய போறேன்? அந்த உணர்வுக்கு அவர் சொல்றான், அந்த கலைஞர்கள்லாம் இடிச்சிட்டு என்ன இருக்குது, நல்லா இருக்கிறத இடிக்கிறான்னாக்க அவன் என்ன அறிவாளியா முட்டாளா? அத ஏழைகளுக்கு நன்மை செய்யல, என்ன செய்யல, விளைஞ்சிச்ச கலைஞத்து மேல எல்லாத்துக்கும் கொடுறான்னு சொல்றதுக்கு மனசு வர. பிரதர் கேட்ட மாதிரி எத்தனை கூட நாங்க அடுத்தாப்புல வந்து நிக்கிறோம். அப்ப இன்னைக்கு கொடுத்தாதான் தேவன் கொடுத்தாதான், தேவன் கொடுத்தாதான் நம்ம என்ன செய்வோம், தேவன் மேல உணர்வு. அந்த கடவுள் ஆசை வச்சு இந்த கார் வாங்கி கொடுத்தாரு. கடவுள் ஆசை வச்சாரு, அதுக்கு எவ்வளவு லோன் கட்டணும்னு யாருக்கு தெரியும்? வாங்கினவனுக்கு தான் தெரியும். கடவுள் கொடுத்தா அப்படியே பறந்து வந்து கீழே வந்து கார் இருந்துச்சுன்னா அவர் கொடுத்தாருன்னு சொல்லலாம். இஎம்ஐல ஒய்எம்ஐல ஓட்டுட்டு வாங்கிட்டு இருந்தோம்னா என்ன இருக்கும், எப்படி இருக்கும்? கடவுள் கொடுத்தாரா? கடவுள் பேரை சொல்லி நாம் உலகத்துல ஞானிகள் ஆயிருக்கோம். எப்படி களஞ்சியங்களை இடித்து பெருசா கட்டுறோம். என்னுடைய எண்ணங்கள், நான் இப்ப ஒரு நாள் சைக்கிள்ல போனேன், ஆனா இனிமேல் நான் என்ன செய்யணும், ஒரு 2 வீலர்ல போகணும். வேலைக்கு எப்படி போவோம்? 2 வீலர்ல போனோம்னா அப்புறம்ட்டு ஜாமான தூக்கம் இல்லை, அதுக்கு ஒரு கார் இருந்தா பின்னாடி கீழே வச்சுட்டு போகலாம். இதுல பெருக்கிறோம். இன்னைக்கு வேதத்துல நான் 2 வார்த்தை சொன்னேன், நாளைக்கு 10 வார்த்தை சொல்றேன், நாளைக்கு முழுசு சொல்லுவேன்னு சொல்றதுக்கு உணர்வு அதுல வரல. ஆனா உலகத்துல உணர்வு இருக்கு. எப்படி இருக்குது? அவனுக்கு இருந்த உணர்வு, களஞ்சியங்களை இடித்து நான் பெருசா கட்ட போறேன், கட்டி உட்காந்துட்டு கால் மேல கால் போட்டு ஆயா கையை வச்சுட்டு தூங்க போறேன். அப்போ கூட கடவுளை நினைக்கிறேன். நல்லா கேட்டுக்கோங்க, இன்னைக்கு வசதிக்காரன் கடவுளை நினைக்க முடியாத காரணம் என்ன இருக்குது? ராத்திரி போல சொத்து மேலேயே இருப்பவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு வாழ வீடு. இல்லாதவங்க பாத்தீங்கன்னா இங்க டென்ட் அடிச்ச போயிருவாங்க, நெறிக்கு வர மாதிரி போயிருவாங்க. ஆனா இருக்கிறவங்கள எந்த தந்திரம் இருக்கோ அந்த தந்திரம் 1000 வருஷம் போயிட்டே இருக்கும். கொண்டாடி கூட சொல்லுவான், என் மனைவி சொல்றான், இதை இடிச்சிட்டு வேலை கட்டியா? நானும் கட்டுன்னு தான் நினைக்கிறேன், என்னையே தான் இடிச்சிட்டு இருக்கவங்க கட்ட முடிய மாட்டேன். கட்டிடுவோம் போகும்லாட்டியா சமாதி ஒண்ணு கட்டிடுவோம். தேவன் நம்மளுக்கு நல்ல ஒரு சாட்சி. அப்ப அவன் இளைய மகன், அவனுடைய உணர்வு எப்படி இருந்துச்சான்? அப்பா மேல இல்ல, என் அப்பா வீட்டுல என் வேலைக்காரனா இருக்கிறானே. அப்ப வேலைக்காரன் நினைக்கிறான்னா இன்னைக்கு தேவன் இதுதான் நினைக்கிறார். என்ன நினைக்கிறாரு? உன்னை ஒரு வேலைக்காரனா நினைக்கிறார். போக முடியுமா? புரியுது, போக முடியுமா? உன்னால முடிஞ்ச ஒரு சக்தியம், உன்னால முடிஞ்ச ஒரு ஆத்மா, உன்னால முடிஞ்ச 1000 பேர் 5000 பேர்லாம் எவனும் ஏற்க முடியாதுங்க. 5000 பேர் மனம் திருப்பினா எவனுமே கிடையாது. இருந்தாலும் உன்னால முடிஞ்ச ஒருத்தன், உன்னால முடிஞ்ச ஒருத்தி என்ன செய்யணும்? சத்தியத்துக்குள்ள கொண்டு வர முடியுமா? அப்போ உணர்வு அவனே 24 hours அவனே பாருங்க, அதான் உணர்வு. வீக்லியோ 10 days ஒருக்க போய் பார்க்கறதுனால அவனுடைய செதறி பேர் மூளை. ஆனா தினமும் அவனோட பேசி கொண்டு இருக்கும் பொழுது அந்த உணர்வுல வித்தியாசம். நேற்று கூட சொன்னேன், இந்த கடையில உட்காந்து எல்லாம் சத்தியத்தை பேசி ஏன் பேசுறோம்? தெரியாத தெரிஞ்சுட்டு இருக்கோம், தெரியாத தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எப்போ உணர்வு வரும்? அப்ப தெரிய தெரிய உணர்வை நான் தெரிஞ்சுக்கிட்டது என்ன செய்ய போறோம்? வெளியே சொல்ல போறோம். அப்ப சொல்லலைன்னா எனக்கு ஐயோ, எனக்கு எது வேணும்? நம்ம சொல்றதாங்க. அப்ப என்ற ஒருக்க உணர்வு தேவனை சார்ந்து இருக்க வேண்டும். இயேசு மேல உணர்வு வச்சாரு, இவர் நேசகுமாரன், நான் இவர் மேல் பிரியமா இருக்கிறேன். அவர் என்னங்க செஞ்சிட்டாரு? நேசகுமாரனுக்கு ஏதோ அப்பா மம்முட்டி எடுத்து வெட்டி பயிரிட்டாரா? இல்ல இல்ல, அவர் என்ன செஞ்சாரு? பிதா எனக்கு என்ன சொன்னாரோ அதை நான் அப்படியே சொல்லியிருக்கேன், செய்கிறேன்.
அப்ப இயேசுவே செஞ்சிருக்கும் பொழுது இயேசுவின் சரீரத்தை வாங்கி சாப்பிட்ட நான் இயேசு சொன்ன வார்த்தை நான் செஞ்சிருக்கிறேன். இயேசு சொன்ன வார்த்தை நான் செஞ்சிருக்கிறேன். நீங்கள் என் கொடிகள், நான் உங்கள் திராட்சை. அப்ப நான் கொடியிலையும் திராட்சை செடியிலையும் நான் இருப்பேன். நான் என்ன செஞ்சிருக்கேன்? இயேசுவ மாதிரி சாப்பிட்டோம்ல அவருடைய சரீரத்தை. அவர் கேட்பார்ல, ஏண்டா என் சரீரத்தின் நான் சாப்பிட்டிய, கொஞ்சம் கூட மூளை இல்லையா? நல்ல மாமி சொன்ன வாயை பொழந்து பொழந்து தின்னில கேட்பாரு, கேட்க மாட்டார். அப்ப நம்மளுடைய சிந்தனைகள், நம்மளுடைய செயல்கள் மாறி போக வேண்டுமானால் இன்னைக்கு நான் இதான் இது மாதிரி சொன்னப்பதான் யோவான் 6 போன வாரம் இருக்காரு. யோவான் 6ல பாத்தீங்கன்னா உன் மாமிசத்தையும் உன் ரத்தத்தையும் நாங்க பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாது? ஏன் பண்ண முடியாது? சொல்லுங்க பாப்போம், சொல்லுங்க பாப்போம். ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். இது லண்டன்ல நடந்த ஒரு கதை. மனைவி ரொம்ப வியாதிப்பட்டிருக்கிறாங்க. நல்லா இது நடந்த உண்மை. இது ஒரு 10 years பேக் ஒரு இதில் வந்தது. அப்ப வியாதியாப்பட்டிருக்கும் போது புருஷன் அவர் மனைவி மேல ரொம்ப அன்பு செலுத்தி அப்போ அவள்கிட்ட போய் சொல்றாரு. அவ சொல்றான், நான் போயிட்டோன்னு நீங்க எப்படி இருப்பீங்கன்னு என்று கேட்கும் பொழுது, இல்ல நம்ம 2 பேரும் ஒன்னா தான் போவோம். எப்படி சொல்றாரு? இவருடைய உணர்வு 2 பேரும் ஒன்னா தான் போவோம், இருந்தால் 2 பேரும் ஒன்னா இருப்போம், இல்ல 2 பேரும் ஒன்னா தான் போவோம் என்று சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய வயசு இல்ல. டாக்டர்கிட்ட போனோன்னு சொல்லிட்டாரு, இனிமேல் அவங்க படிக்கிறது கஷ்டம், வீட்டுக்கு தூக்கிட்டு போங்கன்னு என்று சொன்ன பொழுது அந்த மனைவியை தூக்கிட்டு வீட்டில் போடுறாரு. 2 பேரும் விஷம், என்ன விஷத்தை கலந்து 2 பேரும் அருந்த போறாங்க. என்ன செய்ய போறாங்க? அருந்துற போது அப்ப என் மனைவி கேட்கிறா, நீங்க கலந்து கொடுக்குற எனக்கு தெரியுது, நான் போறது எனக்கு வியாதி இருக்கு போறேன், ஆனா நீங்க நல்லா இருக்கீங்களே, நீங்க எல்லாத்துக்கும் நல்லதா சொல்லுங்களே என்று சொன்னான். இல்லம்மா, நீ இல்லாம நான் நல்லது சொல்ல முடியாது. நீ இல்லைன்னா பரவாயில்ல, நான் உன்னை நேசித்த பிறகு அந்த இடத்துல நான் ஒரு கேப்பை விட்டுட்டேன்னா நான் நல்லது செய்ய முடியாது என்று நினைச்சு 2 பேர் அறந்துனாங்க. ஆனால் ஒரு நேரம் 2 நேரத்தில் 2 பேரும் மயக்க போட்டிருந்தாங்க. அக்கம் பக்கத்துலலாம் பார்க்கும் பொழுது அந்த அம்மாவுக்கு பியூர் குணமாகி 2 பேர் ஊழியத்துக்கு. அப்பதான் வேதம் சொல்லுகிறது, நீ விஷத்தை சாப்பிட்டாலும் உன்னை ஒன்றும் தீண்டாது. அப்ப 2 பேர்த்தோட எண்ணங்கள் பாருங்க, குட்டெண்ணமா இருந்தனால 2 பேருமே என்ன செஞ்சாங்க? தேவன் அவரை அங்கீகரித்தாங்க. இன்னைக்கு நம்ம அங்கீகரிக்க முடியுமா? தேவன் நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறார்? கணவன் மனைவியா இருந்தா அப்படிதான் இருக்கு. தேவன் இணைத்து மனிதன் பிரிக்காது இருப்பாயாக. அப்ப மனிதன் எப்படி இருக்கிறான், தேவன் எப்படி இருக்கிறாரு? ஒரு மனைவியை சேர்த்தாக்க எப்படி இருக்கும்? ஏதேன் தோட்டத்தில் செஞ்ச தப்பு இனிமேல் செய்ய மாட்டேன்னு என்ன செஞ்சாரு? இந்த வார்த்தையை சொல்லி நிறுத்திட்டாரு. இப்ப விளம்பரம்லாம் என்ன மேட்டுமணியா அதுல என்ன இருக்குது? 1,80,000 பேர் பிள்ளைங்க இருக்காங்க, அதுல எனக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைக்காதா? பொம்பளை பிள்ளை ஒன்று சொல்லு. இன்னைக்கு நம்மளோட சிந்தனை உலகத்துல எதுல உணர்வு இருக்குது? இதுல உணர்வு இருக்குது. ஆனா வேதத்தை நான் தெரிஞ்சு கொண்டு நான் 10 பேருக்கு சொல்லுவேன் என்றல்ல, ஆனா 10 பிள்ளைகளை பெற்று நான் வளர்க்கணுங்கிற ஒரு உணர்வு இன்னைக்கு இருக்கு மனுஷங்களுக்குள்ள இருக்கிற. பின்னாடி சொத்துக்கு சேஃப்டி பண்றோம், ஆனா போற இடத்துக்கு சேஃப்டி பண்றோம். போயிருவோமா? எல்லா குடும்பத்தோட போயிருவோமா? போயிட முடியாது. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன செய்வோம்? என்னோட உணர்வு எங்க போகணும்? என்னோட உணர்வு எப்படி இருக்கும்? அதுக்காக சொல்றாரு லூக்கா 12ஆம் அதிகாரம் 19வது வசனம் சொல்லுகிறது, ஆத்மாவே உனக்காக அநேக வருஷங்களுக்கு நீ இளைப்பாரி பூமியில அவன் என்ன ஆசைப்படுறான்? அவனுக்கு ஒரு நேரம் கூட பட்டினி இருக்க கூடாதுங்க. இன்னைக்கு ஒருவேளை
புருஷன் சம்பாதிக்கலாம்னா அந்த குடும்பத்துக்குள்ள போகும்போது 2 பிள்ளைகளை பார்க்குறப்ப இன்னைக்கு காசு இல்லைப்பா, இன்னைக்கு பட்னியா இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? என்ன செய்வோம்? எவன் காலு கையில விழுந்தனால என்ன செய்வோம்? உனக்கே உன் பெத்த பிள்ளைக்கு இவ்வளவு அக்கறை இருக்கும் பொழுது உன்னை உண்டாக்கினவருக்கு எவ்வளவு அக்கறை இருக்கும்? எவ்வளவு அக்கறை இருக்கும்? நடந்தா போனா உட்கார்ந்தா எல்லா இடத்துலயும் அவர் கண் நோக்கி பார்ப்பார். உன் பிள்ளை வீட்டுக்கு வந்தாதான் பார்ப்பார். ஆனா அவர் உன்னை எல்லா இடத்துலையும் பார்த்து கொண்டு இருப்பாரானால் நீ அவர் மேல எவ்வளவு உணர்வு வச்சிருக்க? அவர் மேல எவ்வளவு உணர்வு வச்சிருக்க? போற வாரம் எல்லாம் முடிஞ்சு போயிட்டு நினைக்கிறேன். ஆனா உணர்வுகள்ங்கிறது நம்மகிட்ட கையில இருக்கு. உணர்வு எங்க இருக்குது? அப்ப இந்த உணர்வுகளை நான் பார்க்க வேண்டுமானால், இந்த உணர்வுகள் நான் இருக்க வேண்டுமானால் என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறும்? என்னுடைய வாழ்க்கை எப்படி மாறும்? உணர்வு நல்லா இருக்குமா? அப்ப உணர்வுக்கு காரணம் என்ன? பவுலடியான் எழுதியிருக்கிறார். உணர்வுக்கு காரணம் என்னால உணர்வா இருக்க முடியல. காரணம் ரோமர் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 11ஆவது வசனம் சொல்லிக்கிறது. ரோமர் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 11ஆவது வசனம். இல்லை, கெட்டு போனார்கள். என்ன இல்லையா? நன்மை செய்கிறவன் இல்லை. நன்மை செய்யறோம்ல, நன்மை செய்யறோம் இல்ல. லியோ சொன்ன அந்த அம்மாவுக்கு டீ போட்டுறாங்க, அது நன்மை தானே? நன்மை தானே? அப்ப நன்மை செய்யற ஒருவர்ல போட்டிருக்கு. நன்மைனா என்ன அர்த்தம்? உன்னை அது தெரிஞ்சுக்கோ. எவனோ போட்ட டீ, அவருடைய காசு எல்லாமே கொண்டு போய் இன்னொருத்த கொடுக்கறது நன்மையா? என்ன நன்மை? எது நன்மைங்க? மற்ற 26, 26 படிச்சமே இது என் சரிகரமா இருக்கிறது, இதை வாங்கி புசியுங்கள், இதை வருவளவுக்கு நினை. எதுங்க நன்மை? எது நினைவு? வர வரைக்கும் செய்வதுதான் செய்யறோமா? நன்மை செய்யற ஒருத்தர் இல்ல. சோறு கொண்டா டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்தாலும் தின்ன ஆசனத்து வழியா போய் சீசர்கள் கேட்கிறாங்க, என்னையா அப்படின்னு. அப்ப இது நம்ம எப்படி இருக்கிறோம்? நம்மளுடைய சிந்தனைகள் எப்படி இருக்குது? அப்ப சாப்பாடை பத்தி அவர் சொல்றாரு. வேதத்திலே மத்தேயு 15ஆம் அதிகாரம் 9ல இருந்து கொஞ்சம் சீக்கிரம் படிங்க. மத்தேயு 15:9 படிங்க. மனுஷனுடைய கற்பனைகளை 15:9 உபதேசங்களை போதித்து வீணாய் எனக்கு ஆராதனை செய்கிறார்கள். நம்ம எப்படி செய்யறோங்க? நன்மை நன்மை என்ன செய்யறோம்? நன்மை எப்படி செய்யறோம்னு கேட்கிறோம். நன்மை எப்படி செய்யறோம்? வீணாய் போதித்து வாயில துதிய எப்படி வச்சிருக்குமா? வீணாய் ஆராதிச்சு. நம்ம ஒரு ஆராதனை எப்படி இருக்குது? என் வாயில துதி வந்துருச்சுன்னா அந்த இதுல என்ன இருக்காது? வேற வார்த்தை வருமா? என் வாயில என்னென்ன வார்த்தை வரும்? கெட்ட வார்த்தையில இருந்து எல்லாம் வரும். அது பழசிலேயே அப்படியே பேசி பேசி வந்துட்டு தலையில தட்டிக்கும். எப்ப பைபிள் சொன்ன வாயில கெட்ட வார்த்தை வருமா வராதா? அப்ப என்னுடைய துதி போகுமா? என்னுடைய துதி போகுமா? அது கோபத்துல பேசிட்டு இருந்தது. நான் பேசக்கூடாதுன்னு நான் பார்த்தேன் கோபத்துல. அதெல்லாம் சொல்றாரு, படிக்கணும். யாக்கோபு 1:20 படிக்க சொல்றாரு, உங்களுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காது. ஒரு கோபம் என்ன செய்யுமா? நடப்பிக்காது. பிளவுகளை உண்டு பண்ணிடும். பிளவுகளை உண்டு பண்ணிடும். கோபப்பட்டாக பிளவுகளை. அப்ப கோபப்படாமல் இருக்குன்னா நான் என்ன செய்ய? நன்மை. என் சரீரத்தை கொடுத்து பாருங்க. சரீரத்தை கொடுத்து பாருங்க. இப்ப நம்ம எப்படி இருக்கிறோம்? கணவன் மனைவி 2 பேரும் ஒரு சரீரம் இருக்கிறோம். ஆனா நான் போய் என் மனைவி எடுத்தேன்னா நான் என்னை அடிச்சுக்கிற மாதிரி தான். அப்ப அவ அழுகுறாளா? நான் அழுவுமா? அழுவக்கூடாதா? அவள அழுகுறா.
ஒரே சரீரமா? ஒரே சரீரமா? அப்ப வேத பொய்யா? வேத பொய்யா? அப்ப திருமணம் ஆயிட்டா இருவரும் ஒரே மாமிசம் என்று சொல்றாங்களா? அப்ப இன்னைக்கு நான் என் மனைவியோ அவ என்னை அடிச்சாலோ யாருக்கு வலிக்கும்? ரெண்டு பேருக்கு வலிக்கணும், வலிக்க கூடாது. அதனால்தான் அவர் சொல்றாரு, அந்த பாடுகள் எனக்கு இருக்குது, அந்த பாடுகளை நீங்க சுத்தி, நான் பட்ட பாடுகளை நீங்க சுமக்கிறது தான் இருவரும் ஒரே மாமிசம். அதான் அவர் என்ன செய்யறாரு, நீங்கள் பாடுகள் பண்ணு அந்த பிச்சு கொடுக்குறாரு, சும்மா வாங்கி கொடுக்கல. அந்த அப்பத்தை என்ன செய்யறாரு, என் நாட்டை நீ பாடுகள் பட வேண்டும் என்பதுதான். ஆனால் உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, திறன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயிக்கிறேன். இன்னைக்கு உலகத்தை ஜெயிச்சா யாருங்க இருக்கான்? எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருக்கான், கோடீஸ்வரன் மல்லியெல்லாம் இருக்காங்க. ஆனா இன்னைக்கு ஜெயிச்சவங்களாக யாருமே இருக்கிறாங்களா? அப்ப ஜெயிப்பு. ஆனா என் ஆண்டவர் இயேசு எல்லா மதத்தில விட உயிர்த்தெழுதல் ஒண்ணு இருக்குமானால் அந்த உயிர்த்தெழுதல் உணர்வு அந்த எப்படி இருக்கணுமா? அவர் பாடுகள்ல உணர்வு இருக்கணும். எங்க பாடுகள்ல இருக்கணும்? அவருடைய பாடுகள். எப்படி பாடு வந்துச்சு? சத்தியத்தை சொல்றதுனால பாடுகள். பாடுகள் எப்படி வந்துச்சு? சத்தியத்தை சொன்னாதான் பாடு வரும். சத்தியத்தை சொல்லாத வரைக்கும் பாடுகளே வராது. சத்தியத்தை போய் சொல்லி பாருங்க, அவன் எடுத்துட்டுவான், திருப்பி அடுத்த நாள் போங்க 2 அடி அடிப்பான். இப்படி பாடுகளை சகிக்கும் பொழுதுதான் அவர் ஒரு காரணத்தை சொல்வார். ஒரு விதவை ஒருவனிடம் வந்து கேட்கும் பொழுது பல தடவை கேட்ட உடனே அவன் சலிச்சு போகாம என்ன செஞ்சுட்டானா? சரியான நேரத்தில் நியாயம். ஆனால் நீ சலிக்காம போய் ஒருத்தன் திட்டுறானா அவன்கிட்ட போய் சத்தியத்தை சொல்லிட்டாரு. நீ மற்ற 5000 பேருக்கு பேசுறதுல அவனை மனம் திருப்புன்னு ஒரு உணர்வு ஒன்று இருந்துச்சுன்னா நிச்சயம். அப்ப ஊதாரி மகனுடைய கதையில அவங்க அப்பா யார உணர்வு இருப்பாரு? 1000 வேலைக்காரன் இருந்தாலும் என் மகன் மேல உணர்வு வச்சுட்டதுனாலதான் அவன் மகன் திருப்பி போனான். இல்லாட்டி ஒரு காலத்துல அவன் திருப்பி போயிடுறதுக்கு சரித்திரமே இல்லை. அப்ப என்னை கொண்டு ஒரு உணர்வு வைத்திருக்கும் பொழுது நான் அவரை கொண்டு நான் என்ன உணர்வுல போய் கொண்டு இருக்கிறேன்? அவரை கொண்டு நான் என்ன உணர்வு? இன்னைக்கு அவருக்கா நான் என்ன செய்ய போறேன்? நான் பெரிய பிசினஸ் பண்ணி தசமா 10க்கு 100 கொடுத்தா போதுமா? இல்ல வருடங்கள் 10 பேருக்கு சோறாக்கி போட்டா போதுமா? நீ சத்தியத்தை சொல், சத்தியம் நான் உன்னை விடுதலையா. சத்தியத்தை சொல். சத்தியம் கஷ்டம் தான், அவன் ஏத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏத்துக்கிற அளவுக்கு எப்படி இருக்கணும்? இன்னைக்கு பேத்தி நடக்கிறா உட்காரானா எப்படி அவ்வளவு நடந்துட முடியுமா? அதுக்கு நாங்க 3 பேர் போராடுறோம். ஊத்து போறா, அங்க போறா, இதை இழுக்கிறா, அதை தள்ளுறா, இதெல்லாம் தள்ளுறான காரணம் என்ன இருக்குது? அந்த செய்கையை கண்ட்ரோல் பண்ணவே எங்களால முடியல. ஆனா அந்த செய்கை செய்ய வைக்கிறது யாரு? யாருங்க? அவள் மேல் உள்ள உணர்வு தேவன் அதை செய்ய வைக்கிறார். நேற்று சொல்றாரு, நவம்பர் 27ஆம் தேதி ஒரு பெட்டிக்குள்ள போட்ட மாதிரி வந்தான். என் பேத்தி எப்படி வந்தா? கை அசையாது, கால் அசையாது, போட்டு ஜிப்பு போட்டு தூக்கிட்டு வந்தான். நீ ஜிப்பு போட்டாலே காலை விரிக்கிறான், அதை விரிக்கிறான், ஜிப்பு போட விடல, ஒரு சட்டி போட விட முடியாது. அன்னைக்கு எது போட்டாலும் அப்படியே மம்முன்னு இருக்கான். யாருங்க? ஆயா, அக்கனா, தாத்தாவா, பாட்டியா, பேரனா? யாரு? தேவன் அவள் மீது கொண்ட அன்பினால் உணர்ந்து தேவன் அவள் வளர்ச்சியை கொடுத்தார். வளர்ச்சி யாரு கொடுக்கணும்? அண்ணன் சொன்ன திருக்குமான் எல்லாம் படிப்பான். கவலையினால ஒரு முழம் நீளம் வளர்ச்சி கூட்ட முடியாது. அப்ப என்னுடைய வளர்ச்சி வர வேண்டுமானால் தேவன் என் மேல் உணர்வு வைத்திருக்க வேண்டும். அப்பதான் நான் சத்தியத்தை சொல்ல முடியும். அப்ப சத்தியத்தை சொல்றதுதான் நன்மையானது. என்ன இருக்குன்னா உன் ஜீவன் எதுக்குள்ள போகணும்? எதுல போகணும்? நன்மை இருக்கும். அதுதான் சொல்றாரு. ஏன்னா அவர் கொடுத்தது சொல்லி காட்டணும்ல. அதே யோவான் 15ஆம் அதிகாரம் 15வது வசனத்தை படிங்க. இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்லுகிறதில்லை. ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன். என்ன சொல்றாரு? நம்மள சிநேகிதர் எப்படி இருக்கும்? சத்தியத்தை நேசிக்கிறாயா? சிநேகிதர் நேசிக்கிற அளவுக்கு நம்ம இயேசுவை நேசிக்கிறோமா? அதுல 13ல சொல்றாரு,
ஒருவன் தன் சிநேகிதருக்காக தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடு. ஒரு அல்லையில சொல்லுவோமா? அப்ப ஏன் சிநேகிதனா சொன்னாரு? அவர் உன்னை சிநேகிதனாய் தேர்ந்தெடுத்தாரு. எப்படி தேர்ந்தெடுத்தாரு? அந்த அப்பத்தை கொடுத்து உன்னை சிநேகிதனாய் தேர்ந்தெடுத்தாரு. நான் இன்னைக்கு என்னத்த அப்பத்தை கொடுத்துருக்கேன்? பிரியாணி செஞ்சு கொடுக்கலாமா, இல்ல சரீரத்தை கொடுக்கலாமா? எதை கொடுக்கலாம்? இன்னைக்கு எந்த கிறிஸ்தவனும் கொடுக்கல, வாங்கிட்டு இருக்கா, அதுக்கு கணக்குக்காக ஏதோ செஞ்சிட்டு இருக்கான். ஆனா கொடுக்கிறவன் பார்த்தாக்க தேவன் அவனை விலையை செய்வான். கொடுக்கணும். எப்படி கொடுக்கணும்? அப்ப உன் சரீரம் போற வரைக்கும் ஒரு ஆத்மாவை இந்த உவமையை எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்றான். அதற்கு இயேசு, நீங்கள் இன்னும் உணவில்லாதவராய் இருக்கிறீர்களா? இயேசு கூட நம்ம எப்படி இருக்காங்களா? உணவு இல்லாமல் நம்ம இருப்போமா? நம்ம இருப்போமா? இவ்வளவு தூரம் கதை சொல்லிய இன்னும் உணர்வு இல்லாம இருக்கிறாங்க. இந்த 12 பேர்த்தால அவரை திருத்த முடியலையே. நான் 5000 பேர்த்துல பேசுறேன், 50000 பேர் கூட்டத்துல இருக்காங்கன்னு திருத்திட முடியுமாங்க? அப்ப ஏமாத்துறாங்களா, ஏமாறப்படுறோமா? ஏமாத்துறாங்களா, ஏமாத்தப்படுறோமா? ஏமாத்தப்படுறோம். இந்த 12 பேர்த்த சொல்ற அந்த வசனத்தை மறுபடி படிமா. அதற்கு இயேசு, நீங்களும் இன்னும் உணர்வுள்ளவர்களாய் இருக்கிறீர்களே. படிமா. வாய்க்குள்ளே போறதெல்லாம் வயிற்றில் சென்று என்ன சொல்றாங்க? ஆசனத்தின் வழியாக கழிந்து போகும். என்பதை நீங்கள் இன்னும் அறியவில்லையா? இந்த ஒரு சின்ன ஒரு மேட்டர் என்ன தெரியல? அறியன்னா அவன் எப்படி சத்தியம் சொல்ல போறாங்க? அப்ப கூட்டம் முடிஞ்சிட்டு சத்தியம் பேசுறப்ப அங்க போற சாப்பாடு எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும்? அவன் 2 நேரம் கூட பிரசங்கம் பண்ணிட்டாலும் அவன் வயிற்று கலக்கிருக்கான். திங்காத கறியெல்லாம் இருக்கு, இலவசமா கறி நம்ம 2 துண்டு சேர்த்து சாப்பிட்டுப்பான். கடாமடான்னு வசனத்தோட கேட்காம என்ன செஞ்சிருப்பான்? அப்ப நம்மளோட சிந்தனை. அப்ப உணர்றது ஒரு சின்ன ஒரு மேட்ரு சீசர்களுக்கு தெரியலங்கிறப்ப இந்த சத்தியத்தை எப்படி சொல்ல முடியும்? சொல்லுங்க பாப்போம். சத்தியம் சொல்றது கஷ்டமா ஈஸியா? கஷ்டமா ஈஸியா? ஆனா கஷ்டமான வேலையெல்லாம் செஞ்சிருவோம். கஷ்டமான வேலையெல்லாம் செஞ்சோம். எரியாத எரிய வைப்போம், எரியறது எரியாம வைப்போம், எல்லாம் செய்வோம். என்ன சொல்றேன்? நான் லைட்டு போட்டா ஒயரை கழட்டி விட்டா எரியாது, ஒயரை சேர்த்து விட்டா லைட் எரியும். அப்ப நம்மளோட சிந்தனை, நம்மளோட செயல் மாறி போகாமல் இருக்கிறது காரணம். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? அப்ப என்ற உணர்வு எப்படி இருக்கு? கர்த்தர் மேல் உணர்வு இருக்கா? நல்ல ஜாதி எப்படி இருக்குமா? நல்ல ஜாதி எப்படி இருக்குமா? கர்த்தரையே எப்படி கர்த்தர் மேல் நம்பி இருக்கலாம்? சொல்லுங்க பாப்போம். கர்த்தர் மேல எப்படி நம்பிக்கை இருக்கலாம்? சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க, நேரம் ஆகுது. கர்த்தர் மேல எப்படி நம்பிக்கை இருக்கலாம்? தாவீது எல்லாம் ஞானம் உள்ளவன். எப்ப ஞானம் உள்ளவன், அவன் கிட்டாத வாசிக்கிறப்பய மந்திரம் சொல்ல, ஜபம் சொல்ல சவுலுக்கு பிசாசு ஓடியது. என்ன ஓடிச்சு? சவுலுக்கு பிசாசு ஆவி போச்சு. அப்ப அவனுக்கு அவ்வளவு வல்லமை இருந்துச்சு. அப்ப கூட அவன் வெயிட்டா நினைக்கல. அவன் உணர்வு எப்படி இருந்துச்சு? தேவனே சார்ந்தது. நல்லா கேட்டுங்க. ஏன்னா தாவீது கெட்டு போறதுக்கு காரணம் யாரு? தாவீது கெட்டு போறதுக்கு காரணம் யார்? தாவீது கெட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரிஞ்சுக்கணும்ல. தாவீது பச்சை பாலம் கெடுத்துட்டான் அப்படிலாம் சொல்றோம். ஏன் போச்சு? அவன் ராஜ்யசபையில் இருக்கிற வரைக்கும் தேவனோடு இருந்தான். கோலியாத்தை என்னைக்கு சாகடிச்சானோ அப்ப என்ன சொன்னா? என் பிள்ளை நீ கல்யாணம் பண்ணணும் என்னைக்கு சேர்த்து விட்டானோ சனியை ஏறிச்சு. அது வரைக்கும் தாவீது என்ன செஞ்சான்? நல்லவன் தான். அவர் சேர்த்து விட்டா புள்ள வித்தாளா? மலடி லிஸ்ட்ல உண்டாவதா? மலடி லிஸ்ட்ல ஒன்னாவதா? அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவள் மலடியா இருக்கனாலதான் அவன் என்ன செஞ்சான்? பிள்ளைக்கு ஆசைப்பட்டு யார பார்த்தான்?
பச்சை பால். அவன் செஞ்ச தப்பா ரைட்டா? தப்பா ரைட்டா? தேவனுடைய உணர்வு தேவனே சார்ந்து இருந்துன்னா அன்னைக்கு கொஞ்சம் பிசகாம தாவீது இருந்திருந்தானாக்க இன்னைக்கு தாவீது அன்னைக்கு ஏசு சொல்லியிருப்பாரு, அவன் என்னுடைய தாசன். இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? அதனால்தான் சேர்றது சேர்ந்துச்சுன்னா சேர்ந்ததெல்லாம் போயிருக்கும், சேர்றது சேர்ந்துச்சுன்னா சேர்ந்ததெல்லாம் போயிடும். அப்ப போகாம இருக்குன்னா என்ன செய்யணும்? சேர விடாம. ஒரு நாய் நான் வளர்த்தேன், ஒரு நாய் வளர்த்தேன். அதுக்கு ஊட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஊட்டியிலேருந்து அந்த நாய் அன்னைக்கு நான் சொல்றது 89-90. அந்த நாய் அன்னைக்கு 5000 ரூபாய். அது இவ்வளவுதான் உயரம் இருக்கு, நீளமா இருக்கும். அது பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துச்சு, நல்லா சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்டுட்டு தான் இருந்துச்சு. என் தம்பி எல்லாம் வாக்கிங் கூப்பிட்டு போவோம். நாங்கள் போகிறோம் இல்லையா நாயை, அவளை கண்ணு கருத்துமா பார்த்தோம். அது என்ன செஞ்சிச்சு, ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அங்கே இருக்க போரா இருக்க செருப்பெல்லாம் கடிச்சிருச்சு. செருப்பெல்லாம் கடிச்சிருச்சு. அப்போ கடிச்ச உடனே எங்கள் அண்ணி செருப்பு ஒன்று அப்போதான் 2 மாதத்துக்கு முன்னாடி வாங்கின புது செருப்பு என்ன செஞ்சு கடிச்சிருச்சு. மற்ற செருப்பை பற்றி பேசுகிறேன், என் செருப்பு போச்சு. உடனே என்ன சொல்லிட்டாங்க, இந்த நாயை இனிமேல் வீட்டுல ஏத சொல்றேன்னா, சேரக்கூடாத சேர்த்தா சேதம் நமக்கு, சேரக்கூடாது சேர்த்தா சேதம் நமக்கு. சேராம இருந்து பாரு, உனக்கு செழிப்பு வரும். இன்னைக்கு நம்ம அதெல்லாம் பார்க்கறது இல்லை. இன்னைக்கு உலகம் மாய. என் மனைவி சொன்ன மாதிரி எல்லாமே மாய. அதான் பார்த்தா பச்சை பாலத்தை பார்த்தனாலதான் அவன் சங்கீதத்தில் எழுதுவான். என்ன எழுதுவான்? சங்கீதத்துல என்ன எழுதியிருப்பான் சொல்லுங்க பார்ப்போம். சங்கீதத்தில் என்ன எழுதியிருப்பான்? 119ஆம் சங்கீதம், 119ஆம் சங்கீதம் 100 படி யோசிக்கிறோம். உம்முடைய கட்டளைகளை கை கொண்டு இருக்கிறபடியால் என்ன சொல்றாங்க? தாவீது யாரை சொல்றான்? முதியோர்களை பார்க்கலாம், வயசானவங்களை பார்க்கலாம் நான் ஞானம் உள்ளவன். ஒரு அலையில சொல்லுவோமா? அப்ப கட்டளை எப்படி இருப்போமா? ஞானம் இருந்தாலே முதியோருக்கு மேல இருக்கும். ஒரு அலையில சொல்லுவோமா? அதை சொல்றாரு, படிங்க, சீக்கிரம் படிக்க. உம்முடைய வசனத்தை காத்து நடக்கும்படிக்கு என்னங்க சொல்றாருங்க? நம்ம உணர்வு எப்படி இருக்குன்னா நம்மள்ட்ட இருக்குதா? அவையே அது சொன்னான். அவன் பொல்லாத வழிய பச்சை பால குடிக்கிறத பார்த்தனாலதான் அவனுக்கு என்ன வழி? அது நம்மள்ட்ட என்ன பொல்லாத வழி இருக்குது? அவன் வேதத்துல போட்டு படிச்சுட்டோம். நம்மள்ட்ட நம்ம வேதத்துல எழுத முடியுமா? வேண்ட என்ன பொல்லாத வழி இருக்குது? அப்ப பொல்லாதவழி யார் விடணும்? தாவீது செஞ்சான், விட்டான். தாவீது செஞ்சான், விட்டான். ஆனா இன்னைக்கு நான் செஞ்சது இதுவரைக்கும் என்ன செய்யல? முடியலையா? முடியுமா? விட்டுலாமா? நீங்க போற சிங்களா போயிருவோமா? என்னுடைய கல்யாண நாள் பிப்ரவரி 1ஆம் தேதி. அப்போ என் மனைவி சொல்கிறான், நகையெல்லாம் கட்டி அப்போதான் குழந்தை பிறகு நான் சொன்னேன். நகைக்கும் அவர் நல்லா பைபிள் படித்தாலும் படிக்கல, நகைக்கும் பைபிளுக்கு என்னையா சம்பந்தம்? நகைக்கும் பிள்ளைக்கும் என்னையா சம்பந்தம்னா எனக்கு அது பதில் கேட்குறேன். நான் அப்போல்லாம் பைபிள் அவ்வளோ கற்றுக்கிறேன். ஏன்னா நான் அவ்வளோ அப்போல்லாம் எல்கேஜி கூட இல்லை. பைபிள்னாவும் ஓரம் கட்டி வச்சிருக்கேன். அது என்ன சின்ன புத்தகமாக படிக்கிற மாதிரியா இருக்குது? சரிண்ணே, அவள் என்ன சொல்லிட்டு எல்லாம் செஞ்சுட்டான், எல்லாம் நம்ம மலைக்கெல்லாம் கழட்டிட்டான். அதெல்லாம் அவள் கழட்ட வேண்டியதான் கழட்டிட்டான். தாலி செயினை அவள் கழட்டியிருந்தாக்க சந்தோஷமா இருந்திருக்கான். அங்கேருந்து நிற்கிறான், என் தாலி செயினை கழட்டு, என் தாலி செயினை கழட்டு. தாலி செயினை எப்போ கழட்டுறது? எனக்கு கை காலாம் தூக்கி போட்டு தாலி செயினை கழட்டுறது நான் செத்து போயிட்டேன். அந்த பிப்ரவரி 1ஆம் தேதி கல்யாண நாளே அவள் தாலி செயினை கழட்டி கையில் கொடுத்து குடிச்சிட்டு போனேன்னு சொன்னேன். 2 மாதத்தையே மகப்பா
அது ஏன் நடந்தது, நான் ஞானஸ்தானம் எடுத்தப்ப என்ன நடந்தது, இதுக்காக தான் அந்த பைபிளே படிக்க ஆரம்பிச்சேன். வேற தேவனை தெரிஞ்சுக்கணும் படிக்கல, இதெல்லாம் என்னங்கிறது தான் எனக்கு தெரிஞ்சதுனால தான் இன்னைக்கு என்ன செய்யறேன், என்னால முடிஞ்ச வரைக்கும் ஊழியத்தை பயன்படுத்தி இருக்கேன், ஊழியத்துக்கு போயிட்டு கொண்டு இருக்கிறேன். இருந்தாலும் எங்க போனாலும் என்னுடைய சத்தியத்தை ஒரு வார்த்தைனாலும் உள்ள விட்டுருவேன். அப்ப நம்ம செய்யக்கூடிய காரியம், அப்ப நம்மளுடைய சிந்தனைகள் அது சொல்றாரு. எப்படி பார்க்க வசனத்தை படிங்க, சங்கீதம். உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படி, உம்முடைய வசனத்தை காத்து நடக்கும்படி சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன். என்னங்க செய்து இன்னைக்கு செய்வோமா செய்ய மாட்டோமா? கால் எங்க இருக்கணும், கால் எங்க இருக்கணும், இருக்குமா? பிரதர் அடிக்க சொல்ற சங்கீதம் 1 மெமரி என்ன, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும், பாவிகள் வழியில் நில்லாமலும், பரிகாசக்கார உட்கார இடத்துல உட்காராமலும் இருந்து. இப்ப நம்ம அது மாதிரி செஞ்சிருக்கோமா? செஞ்சிருக்கோமா? பிரதர் வேலைக்கு போறாரு, அவர் பீடி சீட்டு குடிக்கிறாரு குடிக்காது தெரியாது, ஆனா அங்க இருக்கவங்களாம் குடிப்பான். அங்க இருக்கவங்களாம் எனக்கு வேணாயா, நான் பைபிள் வீட்டில் படிக்க போறேன்னு வருவாரா? இல்லை நான் வேலை செய்ய வரேன், நான் வீடியோட தான் வந்து ரேடியோ கொண்டாந்து தருவோம், நான் எடுத்துட்டு போயான்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? ரூமத்தோட என்னை சொல்லிட்டே இருந்தான், அது பீடி குடிச்சிட்டு கத்திரிக்காய் போட்டு காலுக்கு ஒரு பொண்ணு சொல்றப்போ அவன் பாட்டு போட்டுருவோம், போட்டு 5 ரூபா சேர்த்து வாங்குறான்னு குறைச்சி வாங்குறான்னு வாங்கிடுவோம். ஆனா வேதம் சொல்லிக்கிறது இவ்வளவு கண்டிஷன்லயும் என் கால்களை விளக்கு. என்ன இருக்குது? என் கால்களை விளக்கு. அதுக்கு விளக்குனார். எங்க விளக்குனாருன்னா பாருங்க, அப்படியே கையை வச்சுட்டு யோவான் 8ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனத்தை படிங்க. யோவான். அதற்கு இயேசு, நல்லா கேட்டுக்கங்க, ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் இருக்கிறேன். பார்த்தீங்களாங்க, இது சொன்ன தப்பா ரைட்டாங்க? இயேசு சொல்றாரு ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே இயேசு இருக்கிறத அவர் வாயால சொல்றாரு. இதை யாருமே ஒத்துக்கல. ஏன்னா அங்க இருக்கவனா எப்படியாப்பட்டவனா, பரியாசக்காரனும் இப்படி இருக்கனால அவர் சொல்றாரு பாருங்க. கொடை எடுத்துக்கொண்டார்கள். என்ன செஞ்சாரு? அந்த இடத்த விட்டு என்ன செஞ்சிட்டாருங்க? நம்ம இப்படி வர முடியுமா? வர முடியுமா? நம்ம வர முடியுமா? அந்த கூட்டத்தோட தான் இருந்து என்ன செய்வோம்? கல்லடி பட மாட்டான். அவனுக்கு சாரிப்பா கோச்சிக்காரு ஒத்துக்குவோம், இல்லாட்டி உத நம்மளுக்குள்ள விடுவோம் உத. ஆனா அவரு சொல்றாரு அந்த இடத்தை விட்டு வந்தார். எப்படி வந்திருப்பாரு? என்ன கோசா போட்டுட்டா வந்திருப்பாரு? சொல்லுங்க பாப்போம். அதனாலதான் நீ பிரியும் பொழுது யாருக்கும் தெரியாது. பிரியும் பொழுது யாருக்கும் தெரியாது. எப்படி பிரியறப்ப யாருக்கும் தெரியாது? 38 வருஷமா படுத்திருந்தான். அவனுக்கு வியாதி போனது அவனுக்கு தெரிஞ்சிட்டான்? தெரியல. அப்ப இருந்த பாடிதான் இருந்துச்சு. அவனுக்குள்ள இருக்கிறது போனது யாருக்குமே தெரியல. ஏசு அங்க இருக்க மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. வெளியே போறது. எப்படி போறாரு? அந்த கூட்டத்தை விட்டு நீ நல்லவனா இருந்தா அவர் உன்னை கேடகமாய் உன்னை கொடுக்கும். ஒரு அழில சொல்லுவோமா? எப்படி கூட்டு போவாரு? சும்மா கடல்ல உன்னை கலசம் போட்டுருவாரு. அப்படியே போட்டு உன்னை என்ன செய்ய சேஃப்டி பண்ணுவாரு. அப்ப என்னுடைய உணர்வுகள் நான் யார் மேல வைத்து இருக்க வேண்டும்? சங்கீதம் படிச்சிருவோம், சீக்கிரம் படிச்சிருவோம், முடிச்சிருவோம். நீ எனக்கு போதித்திருக்கிறபடியால் நான் உன்னுடைய நியாயங்களை விட்டு விலகி வார்த்தைகளை என்ன சொல்றாருங்க? அப்ப நேத்து வரைக்கும் வாயில என்ன இருந்திருக்கு? இன்னைக்கு வேதம் நம்ம படிக்கிறோமே, என்னைக்காண்டி வாய் இனிக்குதா? என்னைக்காண்டி இனிக்கிருக்கா? இனிக்குதா? ஏன்? நண்பர் கலந்து பேசணும். 2 நல்ல வார்த்தை, 2 கெட்ட வார்த்தை, 2 மீடியம் வார்த்தை எல்லாம் பேசுறதுனால என்ன நம்மளுக்கு இனிப்பும் தரல, சப்பும் தரல, உப்பும் தரல.
போன வாரம் எடுத்தார். என் பேச்சு நியாய தீர்ப்புல வந்து நிற்கும். எப்படி நிற்கும்? வீணான வார்த்தைகள் எடுத்தாரா? அப்ப நம்ம எப்படி இருக்கோம்? இப்ப என்ன வார்த்தை பேசுறோம் என்ற உணர்வு எப்படி இருக்கும்? ஒருத்தன் திட்டா நம்ம டேப் ரெக்கார்டு போட்டு இந்த வார்த்தையை பேசணும்னு நம்ம எடுத்து பேசுவோமா? அவன் திட்டி முடிக்க முன்னாடி நம்ம என்ன செஞ்சிருவோம்? உடனே பேசிடுவோம். என் பொண்டாட்டி பேசுறேன்னா இருமா நான் டேப் ரெக்கார்ட்ல கேட்டுட்டு வந்து பேசுறேன்னு வரல. அவர் உடனே நான் என்ன பதிலடி கொடுத்துடுறோம்ல. இதுக்கெல்லாம் உணர்வு இருக்குது. ஆனா வேதத்தை திருப்புன்னா வேதம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். வேதம் படிக்கிறது ரொம்ப கஷ்டம். வேதத்தை எழுதணும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். ஒரு எழுத்தா ரெண்டு எழுத்தா அவ்வளவு எழுத்தையும் எழுதிருந்தாங்க எப்படி எழுத முடியும்? கஷ்டம் தானே. அப்ப அவன் பட்ட கஷ்டத்தை நான் சுமக்க வேணாமா? சுமக்கலாம் சுமக்க. ஒரு அச்சு கோக்கிற இருக்கிறோம். இப்ப வந்து கம்ப்யூட்டர் வந்துருச்சு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எழுத்தா போடுவாங்க. அச்சு கோக்கிறதுல பாத்தீங்கன்னா கானா புள்ளினா புள்ளி மேல எல்லாம் ஒவ்வொன்றா தான் செஞ்சு எல்லாம் செஞ்சு ஒரு கட்டையில போட்டு நூலை சுத்தி அதை பிரிண்ட்டுக்கு வைப்பாங்க. இன்னைக்கு எல்லாம் டைப் படிச்சாலே அந்த எழுத்து வந்துருது. அப்ப அன்னைக்கு அவங்க கஷ்டப்பட்டனாலதான் இந்த புக்கு எப்படி வந்துச்சு? அச்சிட்டு வந்துச்சு. அப்ப இந்த படிக்க முடியலன்னா என்கிட்ட என்ன இருக்குது? சிந்தனை இல்ல. அதனாலதான் என்னோட யோசனை இல்லாதனாலதான் நான் கெட்ட ஜாலியா இருக்கேன். சரி பிரதோர் டெய்லி படிக்க சொன்னா படிச்சிருவோம். டெய்லி 10 வசனம் அனுப்புனா போதும். ஆனா அந்த வசனம் எனக்கு கிரியை பண்ணுமா? எனக்கு கிரியை பண்ணுமா? அப்ப நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு நான் 10 பேருக்கு என்ன செய்யணும்? போய் சொல்லி தேர்ந்தெடுத்துப்பாரு. அப்ப 12 பேருக்கு தேர்ந்தெடுத்தாரு. எப்படி தேர்ந்தெடுத்தாரு? 12 பேருக்கு தேர்ந்தெடுத்து எலெக்ஷன் சீட்டு கொடுத்தா. இங்க இருக்க ஊழியக்காரங்களாம் நான் இப்ப நல்லா பேசுறதுண்டா சரி 30 ரூபா போடுவோம், அப்புறம் போடுவோம், காணிக்க எடுக்க சொல்லுவோம், கணக்கு பார்க்க சொல்லுவோம். அப்படி பார்த்து அப்புறம் புல்பீட்ல நிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்போம். ஆனா அவரு எங்க பார்த்தாரு தெரியாது. மீன் பிடிக்கிறதுக்கு போனாரு, பேதுருவை பார்த்தாரு. பின்னே வாங்கினோன்னா அவன் என்ன செஞ்சான்? நான் மட்டும் வரல, என் தம்பி ஒருத்தன் இருக்கான், அவனை எடுத்து தட்டி எப்படி போச்சு பார்த்தீங்களா? ஒண்ணுமே சத்தியம் சொல்லாததுக்கு பேதுரு அவன் தம்பியை எடுத்துட்டு வந்தானே. இன்னைக்கு என் தம்பியோ என் தங்கச்சியோ இந்த சத்தியத்துக்குள்ள கொண்டாந்து இருப்போமா? சத்தியத்துல கொண்டாந்து இருப்போமா? சத்தியமே தெரியாதுங்க பேதுருக்கு. அவன் தம்பியை கூட்டிட்டு வரான். காரணம் அப்ப இயேசு நல்லவராக இருக்கிறார். இயேசு நல்லவராக இருக்கிறார். இப்ப இயேசு நல்லவர் தானே. உணர்வோமா? சங்கீதம் படிச்சிட்டீங்களா? 105 வரைக்கும். நாங்க சொல்றதுல எவ்வளவு இனிமைங்க. இனிமைனா வேதம் படிக்க அவ்வளவு இனிமை. இப்ப பைபிள் படிக்கிறது இல்ல. தம்பி கொஞ்ச நாள் தான் சரி இன்னைக்கு ஏதாச்சும் எடுப்போம் தான் எடுத்தேன். அது காலையில உட்காந்து தான் எடுத்துட்டு இருந்தேன். அப்ப நான் இதே சொல்றேன்னா அந்த படிக்கிற நேரத்துல நான் கடைக்கு போறப்ப பொய்யெல்லாம் சொல்ல, கடைக்கு போறப்ப சொல்றேன் இன்னைக்கு கரண்ட் நின்னாக்கா எனக்கு முக்கியமான அது படிக்கணுங்கிறதுக்காக போறப்பே நினைச்சிட்டு போறேன். இன்னைக்கு கரண்ட் நின்னா நல்லா இருக்குன்னு போறேன். அது மாதிரி கரண்ட்லாம் நின்ன காலம் உண்டு. நான் விடிய உட்காந்து படிச்ச காலம் உண்டு. என் உடம்புல ஜீவன் இருக்க இல்லையா என் ஜோல்னா பையில பைபிள் இருந்துட்டு சாவு வீடா இருந்தாலும் சரி கல்யாண வீடா இருந்தாலும் அந்த ஜோல்னா பையில தான் போவேன். எந்த டைம் இருக்கோ எடுத்து உட்காந்து நான் பாட்டு வெட்கப்படாமல் படிச்சு கொண்டு இருக்கேன். அப்படி படிச்சனாலதான் இப்படி கெட்டு போய் இங்க நிற்கிறேன். அதனால நீங்க கெட்டு போகாம இருக்குன்னாக்க படிக்காமல் இருக்க. ஒரு அதிக சொல்றோமா? கெட்டு போகாமல் இருக்குன்னா அப்ப நம்மளுடைய சிந்தனைகள், என்னுடைய உணர்வு அப்படிப்பட்ட உணர்வு. எப்படிப்பட்ட உணர்வு? யூதாசுடைய உணர்வு எப்படிங்க? எப்படிப்பட்ட உணர்வு சொல்லுங்க. யூதாசுடைய உணர்வு நான் இன்னும் ஒரு 3 பேர்த்த மட்டும் எடுத்து குடிச்சிருக்கேன். யூதாசுடைய உணர்வு எப்படியாப்பட்ட காட்டி கொடுக்கணுங்கிற உணர்வு. முன்னாடி உணர்வு இயேசு மேல இருக்க உணர்வு அவன்கிட்ட மாறவே இல்லை. கடைசி வரைக்கும் மாறல. அவன்கிட்ட இருக்க இயேசு இருந்த உணர்வு கடைசி வரைக்கும் மாறல. அதான் நான் பேச வரேன்.
அவன் காட்டி கொடுத்தவன் இயேசுவோட இருந்தான். காட்டி கொடுத்து வெளியே போறப்போ குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்தேன்னு சொன்னவன் அவன் உணர்வு அவன் எப்படி இருந்துச்சு? துவக்க முதல் முடிவு வரைக்கும் இருந்தனால தான் அவனை சஸ்பென்ஸ்லேயே இருக்காரு. அதையில சொல்லுவோம், அவன் நினைச்சிட்டாரு யூதாஸா சஸ்பென்ஸ்லேயே இருக்கிட்டாரு. அவன் நல்லவனா கெட்டவனா தெரியாது. ஆனா நம்ம தான் இன்னைக்கு என்ன செய்யறோம்? அவன் கெட்டவன் கெட்டவன் சொல்லிட்டே போறோம். அவன் ஒரு காலம் கெட்டவனை நல்ல இடத்துல சேர்த்துக்க மாட்டார். கெட்டவனை நல்ல இடத்துல சேர்த்துக்க மாட்டார். கெட்டவன் ஆகுறது அவளுக்கு தெரியுமா தெரியாதா? இந்த வேலைக்காக தான் அவனை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன், வேற இவனுக்கு செய்ய ஆள் இல்லை, இவன் தான் எனக்கு ஆளுன்னு சொல்லி அவனை தனியாக சேர்த்துருக்கார். அவன் என்ன கேட்க கேஷியர் பொறுப்பை ஒப்படைச்சிருந்தார். அவன் தான் எல்லா வேலையும் என்ன செய்யணும்? இயேசு போறதுக்கு முன்னாடி எல்லா செலவும் அவன் தான் செய்யணும். அப்படிப்பட்ட ஒரு தகுதி உள்ள யூதாசு கெட்டவனால மாற முடியுமா? அவன் கெட்டவனா இருந்தா உனக்கு இயேசு மறுத்திருக்க மாட்டார். அவன் கெட்டவனா இருந்தா உனக்கு இயேசு மறுத்திருக்க மாட்டார். நான் போட காட்டி கொடுக்க மாட்டேன்னா இன்னைக்கு வரைக்கும் இயேசு என்ன செஞ்சிட்டு இருப்பாரு? தொங்கு தொங்குன்னு ஆடிட்டு இருப்பாரு, நம்ம டங்கு டங்குன்னு ஆடிட்டு இருப்போம். செத்துப்பாரா? ஈஸ்வரர் கொண்டாடி போமா, இல்ல குட் ஃப்ரைடே கொண்டாடி போமா? இதுக்கு மூல காரணம் யாரு? அப்ப அவன் நல்லவனா கெட்டவனா? நல்லவனே. சொல்லுங்க, நல்லவன் தான். அப்ப அவன் செஞ்சானாலதான் இயேசு உனக்கு எனக்கு வெளிப்பட்டாருங்க. ஒரு அலையில சொல்லுமா, அவன் சத்தியா இன்னைக்கு எவ்வளவு பைபிள் படிக்கிறான் அவ்வளவு பேருக்கு யூதாஸ் தாங்க காட். அவன் செய்யலன்னா இயேசுவை பத்தி அவனுக்கு தெரிஞ்சிருக்க. நீ கையை வச்சு காலை வச்சு விரிச்சு கட்டுறது பெருசு அல்ல. ஆனா அந்த யூதாஸ அந்த முட்டை விட்டு காட்டி கொடுத்தனாலதான் இயேசு உனக்கு எனக்கு பாடுபட்டாரு. ஒரு அடையாளம், அடையாளம் பார்த்திருக்க. அப்ப அந்த 12 பேர்த்துல இவனை தேர்ந்தெடுத்திருப்பாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்திருப்பாரு. அப்ப நல்லா அழகா சொல்றாரு, நீ செய்ய வேண்டிய வேலைய போய் செய்யுவாரு. அப்ப அவன் கெட்டவனா? கெட்டவனா? நீ சாக போறது முன்கூட்டியே தெரியும். எது இருக்கும்? முன்கூட்டியே தெரிஞ்சவன் தான் போறது கூட என் சரீரத்தை சாப்பிட்டு போகும். நீ சாகுற போய் என்னுடைய சரீரமா சாகு. எந்த கிறிஸ்துவோடைய சரீரமா செத்து இருக்கான்? கர்த்தருக்குள் நித்திர கத்திரிக்காவுக்குள் நித்திரிக்கிறான். கிறிஸ்துக்குள்ள சேர்ந்துட்டானா? அப்ப யூதாஸ் எந்த சரீரத்துல போயிருக்கான்? இயேசு சரீரத்துல சேர்த்திருக்கான். அப்படிப்பட்டவன் நான் பொல்லாதவன் என்று சொன்னால் என் வாய் அணிந்து. அப்படி ஒரு சிந்தனைகள். அப்ப அந்த 12 பேருக்கு அவன் மெயினா இருந்ததுனாலதான் அவனை தேவன் உயர்த்தி கொண்டே இருந்தார். அப்ப இந்த சிந்தனைகள் நம்மளுடைய காரியங்கள் கெட்டு போகாமல் இருக்க. அப்ப என்னுடைய உணர்வு எப்படி இருக்கணும்? படிக்கணும். சங்கீதம் சீக்கிரம் படிக்கிறேன். உணர்வடைந்து வெறுக்கிறேன். படிமா. உம்முடைய வசனம் கால்களுக்கு தீபமும். எப்படி இருக்குங்க? எப்படி இருக்கா நம்மளுக்கு வேதம்? எப்படி இருக்கா? கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமா இருக்கு. இன்னைக்கு பைபிள் எப்படி இருக்கா? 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 நான் வண்டி ஓட்டிட்டு போற லைட்டு போடாம போவேன் நைட்ல போமா? ஏன்? என்னதான் பைபிள் இருக்க? அது உங்க வீட்டுக்கெல்லாம் போறப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ரத்தனத்தை நல்ல வெளிச்சம் போடுற பழப்பாரு. அவங்க ஊரை பார்த்தாலும் சுடுகாடு மாதிரி இருக்கும். ஒரு ஆள் நம்ம போனோம்னா யாருமே இருக்க மாட்டாங்க. அது வெளிச்சம் இருந்தால் தான் போக முடியும். இல்லை சிங்கம் வரும், புலி வரும், நரி வரும், நட்டு வரும், எல்லாம் வரும். ஆனா எல்லாத்தையும் தாண்டி போறதுக்கு ஏன் வெளிச்சம் இல்லை? ஏன் வெளிச்சம் இல்லை? அப்ப என்கிட்ட என்ன இல்லை? தேவனுடைய வார்த்தை இல்லை. அதனாலதான் வெளிச்சம். மோசேட்ட வெளிச்சம் இருந்துச்சு. மோசேட்ட வெளிச்சம் இருந்துச்சு. எப்படிப்பட்ட வெளிச்சம்? எப்படிப்பட்ட வெளிச்சம்? எப்படிப்பட்ட வெளிச்சம்? தேவனுடைய பின்புறத்தை பார்த்தவனுக்கு வெளிச்சம் இருக்குதுன்னா நாம் தேவனை முகமுகமா பார்க்க போறோமா? எப்படி பார்ப்போம்? நம்ம பார்ப்போமா? மோசேஸ் கணிகாசு வாய்க்க நம்மளுக்கு உண்டு. எப்படிங்க சொல்லுங்க பார்ப்போம். எப்படி சொல்லுங்க பார்ப்போம். இப்ப நம்ம தேவனை முகமுகமா பார்க்க போறோம். எப்படி பார்க்க போறோம்? சொல்லுங்க பார்ப்போம். எப்படி பார்க்க போறோம்? தேவனை பார்க்க முடியாதா? எப்ப பார்க்க? எப்படி பார்ப்பீங்க? மோசேஸ் பார்க்க முடியாது, என்னை பின்னாடி பாருன்னு பார்த்தாரு. அதுக்கு மூஞ்சி எப்படி இருந்துச்சு? பிரகாசமா இருக்கு. இப்ப தேவனை
பார்த்தா எரிஞ்சிருவேன் சார். இப்ப எரிக்கிற பொருளை நான் பார்க்க போறேன். எப்படி பார்க்கலாம் சொல்லுங்க பார்ப்போம். எரிக்கிற பொருளை எப்படி பார்க்கலாம்? அப்ப இயேசுங்கிற ஒரு பிலிட்டர் என்ன சொல்றாரு? என்னை கண்டவன் பிதாவை. அப்ப பிதாவை எப்படி பார்க்க போற? இயேசு மூலியம் பார்க்கிறவன் நான் எரிஞ்சு போவனா? அப்ப இயேசு எப்படி இருக்காரு? இயேசு எப்படி இருக்காரு? நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்துக்கு நான் ஒளியாய் இருந்தேன். நீ இன்னைக்கு உலகத்துல இருக்கிற இந்த நிமிஷம் ஒளியா இருக்கிறியா? இருந்தார். என்ன உணர்வு எப்படி இருக்கு? வெளிச்சமா இருக்குதா இல்ல இருளா இருக்குதா? அப்ப வெளிச்சமா இருந்தா எனக்கு யாருமே தேவையில்லை. என்னுடைய வழிகள் எப்படி இருக்கும்? வித்தியாசமா இருக்கும். ஆனா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கைகள் மாறி போகுது. அதுல சொல்றாரு, அதே 119 சங்கீதம் 33 கொஞ்சம் சீக்கிரம் படிமா. கர்த்தாவே உம்முடைய பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும். என்ன சொல்றாங்க? எப்ப காத்துக்கணும்? இந்த உணர்வு எப்படி இருக்கணும்? கொண்டாடிட்டு போனோம்னா மாறிடக்கூடாது, குடும்பத்துக்குள்ள போனோம்னா மாறிடக்கூடாது, தேவன் மேல வச்ச பிரிய எப்படி இருக்கணும்? அதனால்தான் தப்பி கூட சொன்னார். இன்னைக்கு என்ன நிறைய வசனங்கள் அவர் சொன்னார். அவருடைய அன்பு செலுத்துறியா, என்னை அன்பு செலுத்துறியான்னு கேட்டு 3வது இடத்துல என்னை நேசிக்கிறாயா. 2 அன்புக்கும் நேசிக்கிறதுக்கு வித்தியாசம் உண்டு. வேதத்தில் தப்பா எழுத மாட்டாங்க. அன்புங்கிறது எட்டிருந்து செய்யறது. ரூபன் மேல அன்பு செலுத்தலாம். நேசிக்கிறேன்னா ரூபனை நான் தூக்கி வைத்து இருக்க வேண்டும். நேசிக்கிறது எப்படி இருக்குதா? நான் ரூபனை நான் தூக்கி வச்சுக்கிறது தான். அதனால்தான் அவர் சொல்றாரு, அன்பு செலுத்துறியா, அன்பு செலுத்துறியா 2 தடவை சொல்லிட்டு 3வது தடவை சொல்றாரு, என்னை நேசிக்கிறாயா. அப்ப ஏன் அவர் தூக்கிக்கிறாங்க? என் ஆடுகளை அப்பதான் நினைக்கிறேன். இயேசு என்னைக்கு ஒருத்தர் சுமக்கிறானோ அப்பதான் ஆடுகளை நினைக்கிறேன். அப்ப இன்னைக்கு ஆடுகள் எப்படி இருக்குது? என்னோட சக்தி எப்படி போயிட்டு இருக்கு? அன்புங்கிறது இப்ப பாக்குற மனை மேல அன்பு வைக்கிறோம். அவளை தூக்கி போக முடியுமா? என்னால தூக்கி போக முடியாது. ஆனா என்னை நேசிக்கிறாயாங்கிறப்ப எது வழியா வராரு? அந்த பிரெட் வழியா நம்மகிட்ட எப்படி வந்துறாரு? உள் பாடி யாருடைய பாடியா இருக்குது? இது பவுலர் நல்லா அழகா எழுதியிருக்கிறாரு. ஒரு வருஷம் அப்படியே கை வச்சுட்டு படிப்பான். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15வது வசனம். சீக்கிரம் படிங்க. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 15வது வசனம். உங்கள் சரீரங்கள் கிறிஸ்துவின், பாத்தீங்களா என்ன எங்க ஒதுக்கி போட்டாருங்க? எப்படி அது கிறிஸ்துவின் சரீரம் சொல்றதுக்கு? எந்த கிறிஸ்துவனா சொல்ல முடியுமா? நான் கிறிஸ்து பேர் வச்சிருக்கேன், என் பேரு ஸ்டீபன், அதுக்கு முடிய பேருங்கிறாங்க. இதெல்லாம் பேர்லாம் வச்சுக்கலாம். ஆனா நான் கிறிஸ்தவனா என்கிட்ட என்ன இருக்கணும்? இப்ப என் மகளை சொல்றேன், என் மக என்னுடைய ஜாயம் என்னுடைய பிளட்ல இருக்கிறான். ஆனா இயேசுவின் சரீரமா இருக்கிறதுக்கு நான் எப்படி இருக்கணும்? எப்படி இருக்கணும்? அவருடைய சரீரம் மாறுறதுக்கு எப்படி இருக்கும்? பவுலடியான் எழுதுறாருங்க, இயேசுவின் சரீரம் ஆயிட்டாரா? அவரு ஆயிட்டாரா? இல்ல திருவிருந்து எடுத்தனால தான் ஆனாரா? அவர் என்னைக்கு அவனை பிடிக்கப்பட்டாரோ, அழைக்கப்பட்ட அழைப்புல உண்மையா இருந்தனாலதான் என்னாச்சு இன்னைக்கு பவுலடியான் எழுதுறாரு. படிமா அந்த வசனத்தை படி சீக்கிரம். உங்கள் சரீரங்கள் அறிகிறீர்களா? அப்படி இருக்க கிறிஸ்துவின் அவயங்களை எப்படி மாத்தணுங்க? இப்ப என்னுடைய சரீரம் வேசின் சரீரமா? இப்ப ஊதாரி மகன் கதையை கேட்டோன்னு சொன்னோம், வேசின்னு சொன்னோம். அப்ப நம்ம சரீரம் என்ன? அவனுக்கு ஈக்குவலா இல்ல நான் மேல இருக்கணும்? எப்படி சொல்லணும்? கிறிஸ்துவ சரீரம் இருக்கா? அவங்க அப்பே சரீரம் இல்லைனால வேசிட்ட போயிட்டான்னு நம்ம சொல்லிட்டோம். இன்னைக்கு இயேசுவின் சரீரம் இருக்கா? எவ்வளவு முழுக்க முழுக்க கொடுத்தா 1ஆம் தேதி 10ஆம் தேதி 7ஆம் தேதி 6ஆம் தேதி 4ஆம் தேதி செத்ததுல இருந்து உயிரா இருக்க வரைக்கும் கல்யாணத்திலையும் என்ன இருக்குது? இவனுக்கு 2 பேரும் ஒன்னா சேர போறாங்க. கல்யாணத்துல என்ன சேர போறாங்க? 2 பேரும் ஒன்னா சேரும் பொழுது ஒருவேளை இயேசுவின் சரீரம் இல்லைங்கிறதா கல்யாணத்துல என்ன திருவிருந்து கொடுக்குறாங்களா? கல்யாணத்துக்கு நன்மை கொடுப்பாங்களா?
எதுக்கு கொடுக்கணும்? எதுக்கு நன்மை கொடுக்கணும் கேட்டுக்கம்மா. இப்ப கல்யாணங்கிறது ஒரு சந்தோஷமான இடம். சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன இருக்குது? இவங்களும் அவங்களும் சேர்றதுக்கு நடுப்புற ஏசு இருந்தா பிரிச்சிருவார பிரிச்சிட மாட்டாங்க. பிரிச்சிருவாரு. ஏய் நீ வேசியோட கலக்க போறான்னு சொன்னார்னா என்ன செய்வோம்? கொண்டாட்டி அன்னைக்கு என்ன செய்வோம்? முந்தானத்து பேப்பர் பார்த்தீங்களா? மணமகள் மணமேடையிலேயே மாறி போட்டு ஸ்டேஜிலே. அப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசுறேன். யார் யாருக்கு என்னென்ன நடக்குமோ அது நடக்கும். மாவு வாங்க பிறப்ப படித்தேன். நம்ம என்னதான் தேனா இருந்தா கூட நமக்கு தென்மாங்கு தான் வரும். தென்மாங்கு தான் வரும், தேன் வராது. ஆனா இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கை மாறுவதற்கு வேசி சரியாக. இன்னைக்கு வாங்கிட்டியா? இல்ல வாங்கலையா? ஒரு தடவை வாங்கினியா? வேசி சரித்திலிருந்து இயேசு சரீரம் மாறுறது வழியை பாருங்க. அப்போ உணர்வு தான் மாற முடியும். இப்ப சொல்லுவான், என் பொண்டாட்டி இருந்தா எனக்கு சோறுலாம் போடுவா. சொல்லுவோம் சொல்ல மாட்டோம். பொண்டாட்டி இருக்கிறப்ப அவளை மதிக்கிறது இல்லை. திட்டுவோம், அடிப்போம், கடிப்போம். அவள் செத்து போனோன்னு என்ன சொல்லுவோம்? பெரிய போட்டா மாட்டி அதுக்கு லைட் எல்லாம் போட்டு என் பொண்டாட்டி இருந்தாக்க என்னை காட்டி பிடிச்சி கதறி பிடிச்சி சோறு ஊட்டுவான். ஏண்டா நல்லா இருக்க தெரிஞ்சியாளா? நான் என் பெயன் திட்டி அடிச்சு வெட்டிக்கிட்டு எப்ப இருப்போம்? அப்ப நம்ம இன்னைக்கு நம்மளோட சிந்தனை இன்னைக்கு என் சரீரம் எப்படி இருக்கணும்? இந்த உணர்வு இருந்தா சரீரம் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப நான் யார் மேல உணர்வு வச்சிருக்கேன்னா அவங்க உணர்வு தான் என்கிட்ட இருக்கும். மனைவி மேலேயோ பிள்ளை மேலேயோ பேத்தி மேலேயோ இருந்துச்சுன்னா அந்த உணர்வு தான் எனக்கு இருக்கும். ஆனா எல்லாத்தை விட என் தேவன் மேல வச்சேன்னாக்க அந்த உணர்வு மாறுமா மாறும். அப்ப எல்லாரும் என்ன செய்வாங்க? எல்லாரும் பின்னிட்டு போயிருவாங்களா? பேர மாட்டாங்க. பேருவாங்களா? பேர மாட்டாங்க. நேற்று கூட வசனம் அனுப்பியிருந்தேன். நேற்று கூட வசனம் அனுப்பியிருந்தேன். எரேமியா தீர்க்கதரிசி 7ஆம் அதிகாரம் 24, 25 பாருங்க. எரேமியா தீர்க்கதரிசி சீக்கிரம் எடுத்துனார். அப்படியே கையை வச்சுட்டு படிங்க. அவர்களோ அதை கேளாமலும் சாயாமல் போய் என்ன சொல்றாங்க? கொல்லாத இருதயத்தின் என்னது? கொல்லாத இருதயத்தின் யோசனைப்படி நடந்து முன்னிட்டல்ல. நம்ம எப்படி போனோம்னா எப்படி இருக்கோம்? ஆனா வசதியா இருக்கிறோம். யாருக்கு பின்னிட்டு போயிருக்கோம்? யாருக்கு பின்னிட்டு போயிருக்கோம்? தேவனுக்கு பின்னிட்டு போயிருக்கோம். ஆனா உலகத்துல முன்னிட்டு இருக்கோம். இது போயிருமா பரலோகத்துக்கு? அவன் களஞ்சியத்தை இடிச்சு போட்டவனுக்கு என்ன பேர் வச்சாரு? அவனுக்கு பேர் என்னன்னு தெரியாது. அவனுக்கு பேர் என்ன இருக்கு? மதிகேடனே. நம்மளுக்கு என்ன பேரு வச்சுக்கலாமா? அடைமொழியா வச்சுக்கணும். பேர் போட்டு ஸ்டீவன் மதிகேடனே இன்னும் போட்டாக்க நல்லா இருக்குமா கூப்பிடுறதுக்கு? அப்ப நம்மளோட சிந்தனைகள் படிச்சு சங்கீதம் படிச்சு முடிச்சு சீக்கிரம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் என்னன்னு சொல்றது? எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடு என்ன சொல்றாங்க? இன்னைக்கு எப்படி பண்றோமா? முழு இருதயம் எப்படி இருக்குது? யார் மேல வைக்கிறது? இதுல இருந்து ஒரு ஆளுக்கு மேல இந்த இருதயம் போச்சுனாவே இருதயம் விபச்சாரம் பண்ணுது. சரீரம் இந்த இருதயத்துல என் மனைவி நினைச்சிருக்காங்க, என் பிள்ளைய நினைச்சிருக்காங்க சொன்னோம்னா இருதயத்துல யார் வரா? அப்ப அவர் சொல்றாரு தாவீது, பச்சை பாலை பார்த்தவன் மீகாவை பார்த்தவன் எல்லாம் பார்த்துட்டு தான் என்ன செய்யறான்? எல்லாமே சொல்லிட்டு வரான். படிங்க, சீக்கிரம் படிங்க. நடத்தும் இருக்கிறேன் என் இருதயம் என்ன சொல்றாருங்க? நம்மள்ட்ட என்ன இருக்குது? இருக்கா இல்லையா? தாவீது சாகுறப்ப என்ன இருந்துச்சு? தாவீது சாகுறப்ப என்ன இருந்துச்சு? தாவீது சாகுறப்ப என்ன இருந்துச்சு? ஒன்னு ராஜாக்கள் படிக்க வேணாம். அவன்கிட்ட அந்த வியாதியாய் பட்டிருக்கப்ப கூட ஒரு பெண்ணை அறியலைங்கிறான். ஏன்னா அவனுடைய டீம் கூட எங்க பெற்றா தேவனே சார்ந்தனால அவன் பக்கத்துல இருக்கிறது அவன்கிட்ட இருக்கிறது எதுவுமே அவனுக்கு
உணர முடியல. ஏன்னா இந்த உணர்வு தேவனை சார்ந்துட்டதுனால எதையும் சட்டை பண்ணாது, எதையும் சட்டை பண்ணாது. எல்லாம் சட்டை பண்ணதுன்னா என்னுடைய உணர்வு வேற பக்கம் போயிடும். அப்ப என்னுடைய உணர்வு வேற பக்கம் போறதுனால தான் சொல்றாரு. படிமா, சீக்கிரம் படிக்க. என் இருதயம் பொருளாசையை சாராமல் என்ன செய்யணும் இன்னைக்கு? எப்படி சாட்சி? நான் ஒரு கிறிஸ்தவன் சொன்னாக்க என் சரீரம் எப்படி இருக்கணும்? இருக்குமா? இருக்குமா? மாற்றிக்கலாமா? அடுத்த வாரம் பார்க்கலாமா? மாத்துறது எப்படி மாறும்? மாறிடுமா? ஸ்டான்லி ஸ்டீவர் லியோ தான். ஆனா எப்படி மாறும்? எப்படி மாறும்? எப்படிங்க மாறும்? அவர் சொல்றாரு, படிங்க. இப்ப 1 கொரிந்தியர் அப்படியே வச்சுட்டு 17 படிங்க. எப்படி மாறும் என்று சொல்றாரு. 1 கொரிந்தியர் 6 படி. அப்படியே என்ன சொல்றாரு? கர்த்தரோடு இசைந்து இருக்கிறவன் அவரோடு எப்படிங்க நம்ம எல்லாம் இருப்போம்? எப்படி இருப்போம்? நான் யாரோட இசைந்து இருக்கிறேனோ அவரோட இருந்தாதான் நான் தேவனுடைய உணர்வா இருக்க முடியும். இல்லாட்டி உலகத்து உணர்வுல தான் நான் போக முடியும். இப்ப சங்கீதத்தை படிக்கணுமா? சீக்கிரம் படிச்சு. ஒரே வசனம் தான் இருக்கு. சீக்கிரம். என்னம்மா? மாயையை பாராதபடி என் கண்களை விலக்கி என்ன சொல்றாங்க? என் வழிகளிலே உயர்த்தியும் உமக்கு பயப்படுகிறதுக்கு என்னங்க இது சொல்றாரு? ஏற்றது வார்த்தை எப்படி இருக்கணுமா? பயப்படத்தக்கதாக இருக்க வேண்டும். படிங்க, சீக்கிரம் படிச்சிருக்கேன். நான் அஞ்சுகிற நிந்தையை விளைக்கிறதும் என்னங்க சொல்றாங்க? உங்களுடைய நியாய தீர்ப்புகள் நல்லவைங்க. நியாய தீர்ப்புல தான் நம்மளுக்கு போக முடியும். அடுத்து சொல்றாரு, இதோ உங்களுடைய கட்டளைகள் மேல் வாஞ்சையா இருக்குது. இப்ப என்ன இருக்குது? இததான் இயேசு சொன்னாரு, என் கட்டளைகளை சொல்லுங்க, சீசராக்கி கட்டளைகளை கொடுங்கனாரு. ஆனா நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கோம்? என்னுடைய வார்த்தை உணர்வு எப்படி இருக்குது? நான் கெட்ட ஜாதியா இருக்கிறேன்னா நல்ல ஜாதியா இருக்கிறேன்? எப்படிப்பட்ட ஜாதியா இருக்கிறேன்? வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அதை ஏன் சிரிப்போமா? ஏன் சிரிப்போம்? வெளிப்பட்ட விஷயம் 22ஆம் அதிகாரம் 7லிருந்து 12 வரைக்கும். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். என்ன சொல்றாங்க? எந்த புஸ்தகம்? நீங்க கையில வச்சிருக்க புஸ்தகத்தை பத்தி சொல்றாரு. யோவான் சொல்றாரு, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசன வசனங்களை நாங்க இன்னைக்கு செய்யறாங்க. கை கொள்கிறவன் பாக்கியவன். நான் படிங்க. யோவானாகிய நானே இவைகளை கண்டும் கேட்டும் இருந்து கண்டபோது என்னன்னு சொல்றாங்க? இன்னைக்கு என்ன செய்யறான்? தூதனை வணங்குறான். இவ்வளவு யோவான் சத்தியத்தை எழுதின போதிலும் அவன் என்ன செய்யறான்? தூதன் தான் கடவுள் என்று வணங்கும் போது அவன் தூதன் அழகா சொல்றான் பாருங்க. அதற்கு அவன், நீ இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் சகோதரரோடும் தீர்க்கதரிசிகளோடும் வசனங்களை கை கொள்கிறவனோடும் எப்படி சொல்றான் பாத்தீங்களா? தேவதூதர் என்ன சொல்றாரு? தேவதூதரோடு மற்றவங்களாம் பெரியதான். நம்ம எவ்வளவு வழிபாடுகளை போயிட்டு இருக்கோம். தேவதூதனே யோவான்கிட்ட பேசும்பொழுது அவன் சொல்றான், நீ எல்லாத்த விட அவன் கையெழுத்து கும்பிடாத, நான் ஒன்னாட்ட ஒரு ஊழியக்காரன். அப்ப ஊழியக்காரனுக்கு எப்படி இருக்க வேண்டுங்கிறது அடுத்த வசனம் சொல்றாரு. பின்னும் அவர் என்னை நோக்கி, இந்த புஸ்தகத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் வசனங்களை முத்திரை போட வேண்டாம். ஏங்க வேண்டான்னு சொல்லிட்டாரு? ஏன் வேண்டான்ட்டாரு? ஏன் வேண்டான்ட்டாரு? ஏன்னா கெட்ட ஜாதி நல்ல ஜாதின்னு யாருக்கு தரும்? முத்திரைனாக்க கண்டிஷன் பண்ண வேண்டாங்கிறார். படிக்கிறவங்க படிக்கட்டும், தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்னு சொல்லி அவர் சொல்றாரு. படிங்க, அடுத்த வருஷம் படிக்கிறவங்க
அநியாயம் செய்கிறவன். அப்பதான் சொல்றாரு, இந்த கட்டளையில நீ கடைபிடிக்கும் போது அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் அசுத்தமாய் இருக்கட்டும், நீதி உள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாய். இப்ப நம்ம இதுல எப்படி இருப்போம்? அப்ப சொல்றாரு 12ல, இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனு கிரியத்தக்க பலனை. என்ன அது யாரோட வருதுங்க? யாரோட வருது? யாரோட வருது? இப்ப இயேசு வந்தா நான் போகுவேன். என் உணர்வு எப்படி இருக்கு? இயேசு வரும் பொழுது போகுமா? போக முடியுமா? போகலாமா? போக முடியுமா? போகலாமா? பரலோகம் பேரலாமா? பரலோகம் போனா எல்லாம் கை தூக்கணும். இப்ப பரலோகனாவே அப்ப அவர் சொன்னாரு, பரலோகத்துல நான் வீட்டில் இருக்கிறேன், நீங்க அங்க வர போறீங்க, உங்களுக்காக வீடெல்லாம் கட்டிட்டாங்க. போவோமா? எப்படிப்பட்ட இருந்தா போகணும்? அவர் ரத்தத்தையும் சரீரத்தையும் வாங்கிட்டா, ஒரு மனுஷனுடைய ரத்தம் இயேசுவின் ரத்தமா இருக்க வேண்டும், ஒருத்தனுடைய மனுஷனுடைய ரத்தம் சரீரம் இயேசுடைய சரீரமா இருக்கு. அப்படி இருந்துச்சுனாக்க அவனுக்கு புது நாமத்தை தருகிறார். பரலோகத்துல தான் தராரு, புது நாமத்தை தராரு. நான் ஸ்டீபனா போக மாட்டேன், என்னுடைய சரீரமும் என் ரத்தமும் அவருடைய ரத்தமா இருந்தா எனக்கு ஒரு நாமத்தை அவர் தருவார். அந்த நாமத்துக்காக கண்களை போடுவோம். சோத்திரம் ஐயா, சோத்திரம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி. ஆண்டவரே, இந்த உணர்வு எங்களிடையே எவ்வளவு இருக்கிறது? இந்த உணர்வுல நான் என்னத்தை கற்றுக்கொண்டேன்? இந்த உணர்வுல நான் என்ன பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறேன்? கேட்போமா? ஆண்டவரே, நான் இவ்வளவு யார் மேலாம் உணர்வு வைத்திருக்கிறேன், ஆனால் உண்மைது உணர்வு வைக்க முடியல. ஆனா இன்னைக்கு இந்த வசனத்தின் பிரகாரம் இந்த உணர்வை தான் ஏற்பட்டது. சீக்கிரம் ஜெபம் பண்ணுவோமா? இந்த உணர்வு எனக்கு பிடித்தமாக இருக்கிறது, இந்த உணர்வுல நான் மாற வேண்டும், இந்த உணர்வை நான் அடுத்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பவர்கள் சீக்கிரம் ஜெபம் பண்ணுவோமா? சீக்கிரம் ஜெபம் பண்ணுவோம். சீக்கிரம் தைரியமா ஜெபம் பண்ணுங்க. நன்றியோட சொல்லிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உணர்வுகளோடு நாங்கள் இணைந்திருக்க ஆண்டவரே, அப்பா, நாங்கள் பரலோகராஜ்யத்தை காண முடியும் என்று சொல்லி நீ நன்மை செய்தாலும் ஆண்டவரே, உமது உணர்வுகளை நாங்கள் இருப்பதற்காக இந்த இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். அப்பா, எப்போதும் அந்த உணர்வோடு நான் இயேசுவின் மனநிலையோடு கொண்டு ஆண்டவரே, இந்த 1 கொரிந்தியரை நாங்கள் வாசிப்பது போல ஆண்டவரே, நாங்கள் எப்போதும் அந்த உணர்வோடு இருந்து ஆண்டவரே, இரத்தத்திலே உடலை அப்பா நாங்கள் பங்கு பெறும் போதெல்லாம் ஆண்டவரே உன் நினைவாக செய்யும் என்று சொன்னீரே. அப்பா, நாங்கள் இந்த உணர்வு இல்லாத ஆண்டவரே கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா, இப்படியாப்பட்ட நேரத்திற்காக நாங்கள் மன வருத்தப்பட்டு ஆண்டவரே, அப்பா உங்க முன்னை நாங்கள் தேடி வருகிறோம் ஆண்டவரே. அந்த ஊதாரி பிள்ளை எல்லாம் இழந்து ஆண்டவரே, அந்த உணர்வு வெற்றவனாக இருந்து அப்பா தகப்பனாரும் திரும்பி செல்லும் போது ஆண்டவரே, அப்பா அந்த உணர்வு போல எங்களுக்கு அந்த உணர்வை கொடுத்து நீங்க ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. வர காலத்தில் ஆண்டவரே, அப்பா உணர்வு இல்லாதவர்களாக இல்லாமல் ஆண்டவரே உணர்வு உள்ளவர்களாக நாங்கள் வாழ்வதற்காக வேத வசனங்கள் படியாக பாதத்துக்கு வெளிச்சமாக இருந்து ஆண்டவரே, ஒவ்வொரு நாள் தாவீதை போல எல்லாம் விட்டு ஆண்டவரே உம்மிட வருவதற்காக எங்களுக்கு வழிவாசலை திறந்து தரும்படியாக என் ஆண்டவர் மீட்பர் இரட்சகருமாக இயேசுவின் திருக்கரத்துல எங்களை முழுமையாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. பரிசுத்தவான்களின் காலம் விரைவுடன் வந்திடுதே, பரிசுத்தவான்களின் காலம் விரைவுடன் வந்திடுதே, கண்ணீர் யாவும் துடைத்திடுமே, நேசரில் மகிழ்ந்திடுவே, கண்ணீர் யாவும் துடைத்திடுமே, நேசரில் மகிழ்ந்திடுமே. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, முடிவில்லா ராஜ்யம் மறு
ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆமா, இந்த உணர்வு எனக்கு தந்திருப்பதற்காக நன்றி கர்த்தா. ஜாதிகளை பற்றி சொல்லியிருக்கிறாரே, உணர்வுள்ள ஜாதி, உணர்வுள்ள ஜாதி. ஆண்டவரே, எங்களுக்கு எந்த உள்ள ஜாதியை நீ தந்திருக்கிறேன், உணர்வுள்ள ஜாதி எங்களுக்கு காரணம். நான் உன்னை அறிந்து உன் பின்னே வர எனக்கு நல்ல ஒரு ஆயத்தப்படுது. எவ்வளோ பேர் வந்திருக்கார்களோ போயிருக்காரோ தெரியாதையா, அடியே அந்த இடத்துக்கு வர்றதுக்கு எனக்கு நல்ல உணர்வை தான், நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தான். கேட்ட வண்ணமா இல்லாததோ அவர்கள் மறுபடியும் உணர்வோடு வாழவும், உணர்வோடு செய்யவும், உணர்வோடு பேசவும் அவர்கள் வைப்பதுக்காக நன்றி. நல்ல ஒரு சாக்கியத்துக்காக ஆசீர்வதி மகிமைப்படுத்தி பரிசுத்தப்படும் இப்ப இயேசு மூலம் கேட்கிறேன் நல்ல பிதாவே. என் ஆத்மாவே என் முழுவதுமே என் ஆத்மாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஐக்கியம் உங்களோடும் அனைவரோடும் பரிசுத்தவான்களோடும் இருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.